हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु। சரி, நம்ம பிரச்சனை மங்களாச்சரணத்தை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ஸ்ரீ ராமா. இப்போ நாம வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது லெவல்ல வந்து அந்த முதல் லட்சியாகும், அதாவது பகவத்கீதையில முதல் லட்சியம் நம்ம படிக்க போறோம். இப்போ நம்ம அந்த படத்துல பார்த்துட்டு சொல்றோம், நம்ம இந்த கோயிலோட நிர்வாகி, அதாவது ஹிந்தி சொல்றது ஸ்ரீ ராதா கோவிந்த் அவருக்கு அந்த நாயந்தோட ஒரு நிர்வாகி, அவர் சேர் மண்டல பிரசிடண்டா இருக்காரு. ஸோ அவருடைய அதாவது அவருடைய வழிகாட்டுதல் பிரகாரம் நாமும் பண்றோம். இப்போ பகவத்கீதை கிளாஸ் எடுக்கிறோம். அது 2ஆம் நிலை பயிற்சி வருவதற்கு வந்து இங்குள்ள 10 கொலைகளுக்கு பகவத்கீதை உண்மை உரையில் தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம டீச்சர்லாம் படிக்கிறதுனால ஆரம்பத்திலிருந்து நமக்கு சொல்லலாம் முடிவா ஆரம்பிக்கும். இன்னைக்கு நாம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம், அதாவது என்னென்ன படிக்க போறோம், பகவத்கீதைனா என்ன அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம், ஆரம்பிச்சோம். இப்போ பகவத்கீதை என்னன்னா ஒண்ணு உருவில் தெரிந்து கொள்வது. இப்போ பகவானும் அர்ஜுனனும் அங்க என்ன பேசப்பட்டாங்க அப்படின்றத அங்க வந்து கற்பனை கிடையாது. நம்ம சில பிரபுபாதா வந்து அவருடைய குரு நான் விஞ்ஞானம் பகவத் என்ற விஞ்ஞானம், இது உண்மை உறுதியில் நம்ம இது பண்ணலாம். இது வந்து நிச்சயமா சொல்ல போறது பார்த்தீங்கன்னா 4 வந்து சம்பிரதாயம் சொல்லணும். 4 விதமான சம்பிரதாயம் சொல்லும்போது பிரம்மகௌரி சம்பிரதாயம் தான் நம்ம இப்ப படிச்சிருக்கோம். அதே ஸ்ரீ சம்பிரதாயம், தன சம்பிரதாயம், சில சம்பிரதாயம், 4 சம்பிரதாயம் தான் நம்ம இந்த கீதையில் படிக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுது. இப்ப இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரம்மகௌரிய சம்பிரதாயம் 32வது ஆச்சாரிய சில பிரபுபாதா நமக்கு இந்த போதனை சரிங்களா? இதை படிப்போம். இப்ப நம்ம ஆச்சாரியா இருக்கிற ஆச்சாரியில பாத்தீங்கன்னா ஏதாவது பக்தி வகுப்பாரம் இவருடைய போதனை தான். இந்த இஸ்லாமோட அதை பவுண்டர் ஆரம்பிச்சது தான். நான் பிரம்மகௌரிய சம்பிரதாயம் மூலியமா தான் இது ஆரம்பிச்சிருக்கிறது சரிங்களா? இந்த படத்துல நீங்க பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வெளிநாட்டுல, அதாவது அமெரிக்காவில் வந்து பண்ணி கான்ஃபரன்ஸ்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டு ரொம்ப என்னுடைய 1970 வந்து பண்ணது. இதுக்கு பண்ண காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு வைஷ்ணவ குடும்பத்தை சேர்ந்தார். 1896 பிறந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா கலக்கத்தாவில் இருந்தார். இப்போ ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் இருந்தார். ஒரு நல்ல ஒரு அதாவது பாத்தீங்கன்னா டெய்லி அவர் கார்பூஞ்சல் வந்து கோவில் தூக்கி போறது, அது அங்கே ஒரு அவனுக்கு திருவிழா வந்து ஒரு நல்ல ஒரு கிருஷ்ணன் கோவில் ஒரு ஆதாரம் கோவில் வந்து அந்த கோவில் போய் தெரிவிப்பாங்க. அந்த குடும்ப சின்ன பிராயத்துல வந்து இந்த பக்தி மார்க்கத்தில் அவங்க வச்சிருக்காங்க. அது இயற்கையாக ஒரு வைத்தியர், அதாவது ஒரு பிராமணன். ஸோ அதனால வந்து பக்தி வந்து ஈஸியாக பகவானுக்கு கொடுத்துருவாங்க. அந்த நிலைமை கிடைச்சிச்சு. 2வது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிராயத்தில் சின்ன பிராயத்திலேயே அவர் வந்து நமக்கு தெரிஞ்ச வந்து அந்த ஊர் தெருவில் வந்து கல்கட்டா ரொம்ப ஃபேமஸ் இருக்கு. நம்ம வந்து ஒரிசாவில் பண்றோம் ரவியாத்திரை பண்ணுற ஜெகநாதர், அது மாதிரி ஜெகநாத் கோவிலில் பண்ற மாதிரி அங்கே வந்து ரவிநாதர் வந்து அதே மாதிரி ஒரு கோயில் ரொம்ப அழகா வந்து அவங்க நண்பர்கள் ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. அவன் தாயுதங்களையும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணினா பிரசாதம் கொடுக்குறது, அப்புறம் வந்து அங்க இதெல்லாம் பெரிய இந்த ரதத்தை வந்து ரொம்ப அழகா பெரிய இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு தங்களோட இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வயசுல வெளிநாட்டு பிளேஸ்ல ரொம்ப அழகா வந்து 1970 கான்ஃபரன்ஸ் ரொம்ப அழகா இது அங்க உள்ள மக்கள் வச்சு சொல்லியிருக்காரு. அதே ஜூலை 26, அதாவது 1966 70 வரைக்கும் வந்து பிரம்மாண்டமா ஒரு வருஷம் மக்கள் அழகா ரதயாத்திரை எப்பெல்லாம் பூரி ஜெகநாத் கோவில் ரதயாத்திரை பண்றாங்களோ அதே மாதிரி அங்க வந்து ரதயாத்திரை பண்றாரு. 66 தான் ரொம்ப ஆரம்பிச்சு 70 ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணாரு. இது மட்டும் இல்லாம உலகத்துல எல்லா 25 கண்ட்ரிலும் வந்து அதே டைம்ல அவர் வாழ்ந்த காலத்துல எல்லா ஊர்லயுமே ரதயாத்திரை ரொம்ப நடக்கும். சில பிரபுபாதா பத்தி ஒரு சின்ன விளக்கங்கள் பார்க்கணும்.
இப்ப நம்ம படிச்சதுதான் முதல் படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பருவத்துல அவர் யாத்திரை பண்றாரு, பண்ணார். அதே மாதிரி இரண்டாவது படத்துல அவர் என்ன சொல்றாருன்னா 1922 வந்து அவருடைய குரு இருக்கிறார் சரிங்களா, அதாவது ஆன்மீக குரு, அதாவது பக்தி குத்தான சொல்லியிருப்பான், அவரை வந்து சந்திக்கிறார். இது 1922 இது பண்றாரு, சந்திக்கிறார். ஆனா வந்து 73 தான் 33 தான் வந்து பீச்ல வாங்குறாரு. 1933 தான் அவருக்கு போய் பீச் வாங்க. ஆனா இது காலேஜில் வந்த ஒரு ஃபங்க்ஷன்ல வந்துதான் வந்து அவர் வந்து சந்திக்கிறது இருக்கு. அதில் அவர் குருவை 31வது ஆச்சாரியர் அவர் அம்மாவுடைய சம்மதம். ஸோ அந்த ஆச்சாரிய சந்திக்க சூழ்நிலை இருக்கு. ஆனா அந்த சந்திப்புல வந்து ஒரு பெருசா ஒன்றும் ரொம்ப ஒரு ஈடுபாடு இல்லாம தான் இருந்தது. அது ஒரு சில பிரமுகப்பாடா இருக்கு. ஏன்னா காலேஜ் படிக்கிற அந்த பருவம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தோற்றம், அவருடைய பேச்சு இதெல்லாம் வந்து அவருக்கு அந்த டைம்ல வந்து புரியலன்னு சொல்லலாம் சொல்ல போனா. அதுக்கப்புறமா இரண்டாவது முறை வந்து சந்திக்கிறார். இரண்டாவது முறையில வந்து சந்திக்க விருப்பம் இல்லை அவருக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் நண்பர் சொல்றதுனால வந்து விருப்பப்பட்டு போறாங்க. இது இடையில ஏன் அவருக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த டைம்ல சுதந்திர போராட்டத்துல வந்து இவரும் கலந்துக்கிட்டார். சில பிரபுக்களா வந்து அதாவது சுபாஷ் சந்திர போஸ் அந்த ஒரு குரூப்ல எல்லாம் இருந்துக்கிறார், இருந்து பண்ணியிருந்தார். ஒரு பிராமணர் இருக்கவங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், பிரச்சாரம் பண்ணணும், இந்த மாதிரி தான் போவாங்க. ஒரு கட்சியில் என்ன செய்யணுமோ அதை செய்யறார், ஒரு சூத்திரம் என்ன செய்யணுமோ அதை செய்யறார், ஒரு வயசு வரைக்கும் செஞ்சிருக்கிறார். இதெல்லாம் அவங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பிரிண்டிங் ப்ரொசஸ் நடத்துகிறாரு. அப்புறம் அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் டிப்ளோடு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணுறாரு. அதாவது வைத்தியெல்லாம் இருந்திருக்கிறார், பிராமணா இருக்கிறார், சத்தியெல்லாம் இருக்கிறார், எல்லா வகையிலும் இருந்திருக்கிறார். ரொம்ப அற்புதமா வந்து அவர் வாழ்நாள்ல பண்ணிட்டு அந்த மாதிரி டைம்ல அவங்க நண்பர் கூப்பிடுறதுனால திரும்ப என்ன பண்றாரு, சில பகுப்பாக அங்க போறாரு. அவருடைய குரு போறாரு. அப்பதான் அவர் பேச்சு கொடுக்கும் போதா வந்து புரியுறாரு. இதெல்லாம் வந்து கல்வத்தில் படிக்கிற பிள்ளைகள் அதெல்லாம் வந்து நீங்க ரொம்ப அழகா வந்து இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா நிதானமா இங்கிலீஷ் படிக்கணும், ரொம்ப அற்புதமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய சனாதன தர்மத்தை, நம்மளுடைய வீடு பகவானுடைய வீடு, பகவான் வந்து வேதங்களுக்கு ஏன் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே வந்து சில பொறுப்பதா வாழ்ந்த வாக்கு வாயின்னு வாக்கலாம். இந்த சுதந்திரம் வந்து நம்ம நாட்டுக்கு அறிமுகப்பட்டு இருக்கோம். இவங்க எப்படி நம்மளை விடுவாங்க, நம்ம எப்படி விடுவாங்க, அது இல்லாமல் இந்த கவர்மெண்ட் என்ன சொல்றாரு அவர் சொல்லி கோபமா சொல்றாரு. கோபமானா அது ஒரு அகங்காரம், ஆன்மீக அகங்காரம். ஏன்னா வந்து வேதம் தான் நம்மளுக்கு பார்த்தோம், பௌத்திகம்லாம் வந்து இன்னைக்கு ஒரு இன்னைக்கு கவர்மெண்ட் இருக்கு, நாளைக்கு இந்தியன் கவர்மெண்ட் இருக்கும், வேற யாராவது ஆட்சி மாறிக்கிதான் இருக்கும். அதுக்காக நம்ம வேதம் இன்னைக்குமே மாறாது. வேதம் வந்து ஆதி காலத்துல என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் அப்படிதான் போகும். அதெல்லாம் நாம வந்து பார்க்கணும் தவிர இன்னைக்குள்ளவர் யாரையும் நம்ம சொல்லி இதெல்லாம் பண்ணல அப்படின்றது ரொம்ப அழகா உபதேசம் பண்றார். அதாவது புத்தாங்க கருத்து வைப்பாங்க. அதை கேட்ட உடனே இவருக்கு சில பொருள்பாட்டாளர்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிறாங்க. ஏன்னா ஒரு இவரு சுதந்திர போராட்டம் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பக்தி மார்க்கத்துல ரொம்ப அழகா ஒரு ஸ்பீச் பேசுகிறார். அது வந்து அவருக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்னும் புரியாத ஒரு எதிர்பார்ப்பு அவருக்கு கிடைச்சது. அதுக்கப்புறமா அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். ஃபாலோ பண்ணி 33 தான் வந்து அவரை குருவிக்கே பீச்ல வாங்கினார். பீச்ல வாங்கணும் ஏன் பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் ஒரு பக்தன் வந்து ஒரு யாகம் தானே சரி அவங்க தீட்சை வாங்கினாங்கன்னா பகவான் வந்து நம்ம கொடுக்குற பக்தி பகவான் ஏற்றுக்கிறாரு. இது வந்து வேதம் சொல்லுது, நாம சொல்றது பக்தர் பகவானுடைய பக்தி நாம நம்மளுடைய பக்தி பகவான் ஏற்றுக்கிறாங்க. தீட்சை பண்ண பிறகுதான் வந்து பக்தி ஏற்றுக்கிறார். ஏன்னா அது குருப்பீட பரம்பரை ஒரு ஆச்சாரம் மூலியமா தீட்சை வாங்கிட்டு அதன் மூலியமா பக்தி இருக்கும்போது தான் அது முழுமையா நமக்கு முழுமை தெரியும் அப்படின்னு சொன்னோம். நாம நீங்க கேட்கறவங்களும் தீட்சை வாங்கலாம். அது வந்து அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு, அது வரும்போது படிப்போம். இப்போ லெவல் 2 வந்திருக்கோம், லெவல் 4 லெவல் 5 வரும்போது அது அப்படியே அதுக்கு வரும். அது மாதிரி அந்த காட்டுன்னா கண்டிப்பா ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது அவர் சொன்ன அவர் குரு கிட்ட அதுக்கப்புறமா அவர் அது பண்ணி மறுபடியும் அவர் வந்து அந்த 22 இருந்து அதை அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய காலேஜுக்கு போய் சொற்பொழி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு கிராமங்கள்லாம் போய் பிரச்சாரம் பண்ணிருக்காரு, பூஜையை பற்றி பிரச்சாரம் எல்லாம் பண்ணிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அவர் நண்பர்கள்லாம் ரொம்ப வந்து நண்பர்கள்லாம் ஒரு குழுவா சேர்ந்து நிறைய வந்து பிரச்சாரம் பண்றது. அது சொந்தமா வந்து பிரஸ் இருந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை அதுல வந்து பிரிண்டிங் பண்ணி அங்க இருந்து புக்ஸ்லாம் விநியோகம் பண்றது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் திருமணம் பண்ணிக்கிறார். திருமணம் பண்ணி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க அவங்களுக்கு இன்னும் அவர் வாழ்க்கை இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது அதுக்கப்புறமா அவருக்கு வந்து 7 வயசு ஆச்சு. சுமார் வந்து 7 வயசு இருக்கும்போது பாத்தீங்கன்னா 1900
அதாவது 65ல திடீர்னு கல்கட்டாவில் இருந்து மும்பையில இருந்து கிளம்புறாரு. திடீர்னு டெல்லிக்கு போயிட்டு அமெரிக்கா கிளம்புறாரு. ஏன்னா ஒரு குரு என்ன சொன்னாரு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீக்ல ஏன் அவங்க நம்மளதான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நம்ம கண்ட்ரோல் பண்றோம். அவங்க நாட்டுல போய் நம்மளை பிரச்சாரம் பண்ணலாம், வெளிநாட்டுல போய் நம்ம பிரச்சாரம் பண்ணணும். அதுதான் உங்களுடைய எண்ணமா இருக்கணும், உங்களுடைய குறிக்கோளா இருக்கணும் அப்படின்னு, உங்களுடைய இலக்கிய இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ குரு சொன்னது தட்டக்கூடாது இல்லை, அது வரைக்கும் வெயிட் பண்ணி கொடுத்தார். இத்தனை வயசுல 70 வயசு, சுமார் 70 வயசு இருக்கும். அந்த வயசுல அவர் என்ன பண்றார், 1965 அந்த ஒரு கப்பல் வந்தார். அந்த கப்பலோட ஓனர் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாற்றம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் முறையிட்ட அவங்க எல்லா செலவும் அவங்க எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு தங்கத்துக்கும் ஒரு வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. கோவில் அங்க அமெரிக்காவுக்கு. ஸோ அந்த கப்பல் போகும்போது பார்த்தீங்கன்னா 47 நாள் இங்கிருந்து டிராவல் ஆகிற இந்த கப்பல் இங்கிருந்து மும்பை அங்கே போகிற சேரத்துக்கு எங்களுக்கு அமெரிக்காவுக்கு சேருது. அந்த நேரத்தில் ஒரு கடல் அனுபவம் இல்லை. அந்த கடல்ல அந்த பிராணம் அந்த டிராவல் பண்ற அனுபவம் கிடையாது வருது. அப்படிப்பட்ட நேரத்துல சிசிபி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அனுபவம் கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டு இல்லாம உடலுக்கு வராமல் ஆயிருக்கிறார். ஒரு ரெண்டு போட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சம் மூலம் கைக்கா, அதாவது கைக்கால சொன்னா ஒரு 45 ரூபா 50 ரூபா இது ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அந்த கணக்கு பண்ணி போறாங்க. போயிட்டு அந்த இதுல சும்மா இருக்காம ஏதாவது மசல் சீக்கிரம் போயிருக்கு, பாத்தோட நிற்கிறது. இது மாதிரி 84 புக்குகள் எழுதிக்கிறார். வாங்கினாங்க. அந்த ஷிப்ல போகும்போது நிறைய கையில எடுத்து மோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேண்ட் போட்டுருக்காரு. அந்த பொருள் அவங்க மட்டும்தான் இருக்கு. அவர் அந்த பிருந்த அந்த மிருகன் நீர்வீதி போல இருந்தது. அதை எடுத்துக்கிட்டு அவர் அவங்க பேசுறது அதுல 2 வேலை சோப்பு வந்துருக்கு, ஆட்டோகிராஃப் வந்திருக்கு, 2 வேலை வந்துருக்கு. அப்போ கூட அதை ஒரு குறிக்கோளோட போறதுனால அவரு அதை நல்ல ஒரு இதை படிச்சு அது என்ன பண்றாரு, அமெரிக்கா போய் சேர்ந்துட்டாரு. சேர்ந்த உடனே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 10க்கு 10 ஒரு ரூம் கொடுக்குறாங்க. ரொம்ப அழகான ஒரு ரூம் கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா அந்த ரூமும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் பக்கத்துல இருக்கு. இவர் அந்த ஹோட்டல் பெரிய ஹோட்டலா இருக்கு போல அந்த அமெரிக்காவில் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் என்ன பண்ணாரு, ஒரு எந்த தேர்ந்தெடுக்கணும், எங்க பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வீடு வீடியா போய் ட்ரை பண்றாரு. ஒரு ஸ்பீச் வழியா போய் அவர் மட்டும் அதிகமா யாரும் கிடையாது. கையில ஒரு 6 மணி சீட்டா வர நேரம் ஒரு கண்டுக்க மாட்டேன்றாங்க. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பார்க்ல போய் உட்கார்றாரு. ஒரு பார்க் அந்த பார்க்ல போய் உட்கார்றாரு. பார்க் நான் அந்த பார்க்ல போய் உட்கார அந்த பார்க்ல உட்கார்ந்த உடனே அங்க பாத்தீங்கன்னா பார்க்ல வரவங்க நம்ம ஊர்ல இருந்து வருவாங்க பாத்தீங்கன்னா, லவர்ஸ் வருவாங்க, அது மாதிரி வருவாங்க, ஒரு ஃபேமிலி வருவாங்க, அவங்க வருவாங்க இல்லையா, அதுல தப்பான ஆளுங்க வருவாங்க இல்லையா. அந்த மாதிரி வரும்போது அந்த பார்க்ல ஹிட்னு சொல்லுது அந்த போலீஸ் அதிகமா இந்த மாதிரி எல்லாம் அவங்களும் வராங்க. வந்துட்டு சில பொறுப்பாளர்கள் போய் கொடுக்குறாங்க, அவர் சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க பின்னாடி சட்டையெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, அவர் பின்னாடி உள்ள உறுப்பெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் பண்ணி விடுறாங்க. ஆனா அவர் அதை பற்றிலாம் கவலைப்படவே இல்லை. நம்ம வந்த காரியம் அந்த காரியத்தை போகணும் அப்படின்றது அந்த குறிச்சோட இருந்துட்டு என்ன பண்ணுறது, இந்த ஆர்மீனை பற்றி பகவானை பற்றி பாதிட்டே கொடுக்குறாங்க. அதுல ஒரு பக்தர், அதாவது செல்வார்னு ஒரு பக்தர், ரொம்ப அதாவது அவங்க தான் அது சில பகுப்பாளர் செல்வார். அவர் பார்க்கல கண்டிச்ச உடனே அவர் இஷ்டம் தான், ஒரு ஜோதிஷ அதிகமானவர் தான். அவர் பணத்தை மேல ஒரு பேஜ் தெரியுது, அதனால நீங்க நீங்க தெரியுமா இன்னும் விளக்கம் கொடுக்குங்க அப்படின்னு அவர் தான் அவர்கிட்ட சொல்றாரு. ஏன்னா அப்போ நிறைய பேர் ஒரு கேட்கறாங்க, ஆனா யாருக்கும் சொல்லுங்க விளக்கம் சொல்லுங்க. ஆனா கீர்த்தனை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்த இடத்துல நிர்வாகம் மட்டும் கேட்கும்போது மட்டும் அவர்கிட்ட தெளிவா பண்றாரு. ஏன்னா அவர் மேல அவர் சில பகுப்பாராய்ச்சி அவர் மேல ஒரு ஈர்ப்பு. ஏன்னா அவர் சூப்பர் அந்த மாதிரி ரொம்ப பாவம் அது மாதிரி சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க நண்பர்கள்லாம் பேசி பார்த்துக்கணும். அது 1 2 3 10 100 200 300 அப்படியே பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்ஸோடு எல்லாம் ரிசீவ்லயே எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் நல்லா இல்ல. அவர் பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிச்ச பிறகு நிறைய பேர் பக்தர்கள்லாம் சேர ஆரம்பிச்சோன்னா அந்த ஊர்ல உள்ள திருப்பி அதாவது என்ன சொல்றது, கனெக்ட் சொல்லுவாங்க. அமெரிக்கால இருந்து ஒரு மந்திரி மாதிரி சொல்லுவாங்க கனெக்ட். ஒரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக ஸ்டீவன் இருக்காங்க, அது மாதிரி ஒரு மட்சிகேஷன் மாதிரி. அதுல கணக்குல சேர்ந்து எடுப்பாங்க. அது அவங்க உள்ள பிரச்சனை அந்த மாதிரி உள்ள அவங்க தவறு இருக்குது. இந்த மாதிரிலாம் பெரிய அதிகாரிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பத்திரிகை ஒர்க் வாங்குறாரு. இந்த மாதிரி ரொம்ப நிறைய விஷயங்கள் இது மாட்டார். அவரு வாழ்நாளில் ஏகப்பட்ட பேருக்கு
நிறைய பேருக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு லிங்க் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இல்லை அவ்வளவு தொழில் கொடுக்குறாரு. அவர் வாழ்நாள் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25 முறை டிராவல் பண்ணும் எல்லா கண்ட்ரியும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து மாஸ்கோல வந்து அங்கேயும் ஒரு செய்தி வச்சிருக்காரு. பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் வரும். அப்புறம் அந்த ஃபோர்டு கம்பெனி ஓனர் வந்து அவருடைய பக்தர், பகவானுடைய பக்தர் தான். பட் அவருக்கு கிறிஸ்டியன் கொண்டு போறாரு. அவர் அந்த காலகட்டத்தில் ஃபோர்டு கம்பெனி ஓனர் வந்து நிறைய மீட்டிங் அந்த மாதிரி சேவைலாம் நிறைய பேர் பண்ணி 84 விதமான புக்குகள் எழுதியிருக்கிறார். பகவத்கீதை, அதை சைத்தன்ய சரிதாமிரதம், எவ்வளவு புக்குகள் எழுதியிருக்கார். சொல்றாங்க கணக்குல இருந்தாலும் அவர் வாழ்நாள் 65 77 வரைக்கும் பாத்தீங்கன்னா 12 முறை உலகத்தை சுற்றி வந்து 25 நாடுகளில் போய் அந்த அதாவது பகவானுடைய நாமத்தை பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்ம சிரமப்படுவோம், ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலுமே போயிட்டு நம்ம இஸ்லாமுடைய கிறிஸ்தன் கோவிலுக்கு ரொம்ப அழகா பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. நம்மளுடைய இந்த பிரம்மத்துடைய சம்பிரதாயம், நம்மளுடைய சனாத தர்மத்தில் என்ன விதங்கள் சொல்லப்பட்டதோ அதை அழகா வந்து ரொம்ப அழகா பிரச்சாரம் பண்ணி ஒரு வீட்டு ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஃபாலோ பண்ணி இப்படிதான் நம்ம டிப்ளமேட்டிக்லாம் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப எளிமையா இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆகல இதுபடி கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஒரு மாதிரி நம்ம அவ்வளவு சீக்கிரமா கருவறையெல்லாம் போக முடியும். ரொம்ப பிரச்சனை சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ஏன்னா அதுதான் ரூல்ஸ் இருக்கும். ஆனா அந்த மாதிரி இருந்தா பக்தர்கள் வந்து பகவானை வந்து அவர் சீக்கிரம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. பக்தியில் வந்திருந்தால சில பொறுப்பதை என்ன பண்ண ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து வித்தியாசம் பண்ணாங்க. ஏன்னா பகவானே வந்து உத்தரவு பேசுறாரு. என்ன சொல்லுங்க பாத்தீங்கன்னா காலங்கள் மாற மாற வந்து அது ஏற்ற மாதிரி வேதங்கள் ஒன்றுதான், வேத சாஸ்திரம் தான். ஆனா அதை மீறக்கூடாது. ஆனா மீறக்கூடாது. பட் ஆனா காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த முறையை மாற்றணும். முறையை மாற்றி அதுக்கு ஏற்ற மாதிரி மக்களை வந்து பக்தியில வர வைக்கணும். பக்தியில வர வைக்கணும். அது நம்ம உத்தரவு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயன் வந்து சிவபெருமான் தாயாருக்கு உபதேசம் பண்றார். பக்த புராணத்தில் 17வது அத்தியாயத்துல ரொம்ப அதுலயும் பாத்தீங்கன்னா கூட இது தாயாருக்கு உபதேசம் பண்றார். இதே மாதிரி பிரம்ம சமூகத்துல கூட பிரம்மா கூட வந்து அதை உபதேசம் பண்றார். அது மாதிரி பெரிய ஆழ்வார்களும் பாத்தீங்கன்னா கூட மகுந்த மாதாவை கூட கொடுக்கப்பட்டிருக்காங்க. மகுந்த மாதாவை அது வந்து அது சுற்றிக்காரு. அவர் சொல்றது சுற்றிக்காரு. இப்ப எது சொல்ல வர அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இது இருக்கிறோம், இது மாற்றம் இருக்கும். அதுதான் நம்ம இந்த படிச்சவனுக்கு 5 விதமான தத்துவத்தை படிக்கிறோம். காலம் நம்ம படிக்கிறோம். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வு முறையை மாற்றிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஏன்னா அந்த காலத்தில் அந்த மாதிரி அவரு கோவில்ல வந்து யார் வேணாலும் வந்து பக்தி கொடுக்கலாம். இது அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இப்போ கூட பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கோவில்கள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து ரொம்ப ஒரு ஈஸியா வந்து பகவானுக்கு பக்தி கொடுக்க அந்த வழிமுறை தெரியாது. அவர் ஈஸியா போய் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அவங்க யாரா இருந்தாலும் அவர் ஈஸியா அவர் போக முடியாது. ஆனா இப்போ இந்த இதுல பாத்தீங்கன்னா பிரம்ம கோவில் சமுதாயத்துல இந்த இஸ்லாம்ல வந்து பாத்தீங்கன்னா யார் வந்தாலும் வந்து இங்க வந்து ஆரம்பிச்சு அந்த கோட்பாடெல்லாம் சொல்லி வந்தார். ரொம்ப வித்தியாசமான இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அது மாதிரி கொண்டு வந்து இந்த சனாத தர்மத்தை அவங்க மூலியமா எல்லாருமே பரப்பணும் அப்படின்றது. அதுக்கு ஒரு கோரிக்கையும் காட்டலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் அத்தியாவசியத்துல ஸ்ரீராமச்சந்திரன் சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா அதாவது ஐயன் வந்து தாயாருக்கு வந்து உபதேசம் பண்றார். பாதை தாயாருக்கு உபதேசம் பண்றார். முதல் அத்தியாயத்தோட கொடுக்குறார். அந்த அதுல என்ன ஒரு ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுருக்கமா சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாலை மாதிரி வீட்டுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க. ஏன்னா அதோட முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமான வருது. அவர் இந்த பெருவில ஒரு காலமாடா வந்து வந்திருக்கிறார். அதனால அந்த காலமாட்டு இறக்கும் தருவாயில ஆயிடுச்சு. இறக்கும் தருவாயில வந்ததுனால அந்த காலமாட்டுக்கு முத்தி கிடைக்காம ரொம்ப ஊருக்கு போரா இருக்குது. அந்த தெருவு வழியா போறவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, முத்தி கொடுக்காத நான் என்ன தர்மம் பண்ணணும், எனக்கு புண்ணியம் பண்ணணும், அந்த புண்ணியத்துக்கு இந்த காலமாட்டுக்கு நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து தியாகம் பண்றாங்க. பண்ண கூட அந்த காலமாடு வந்து முத்தி கிடைக்க மாட்டேங்குது. அப்போ வந்து பண்ணும்போது அந்த வழியா ஒரு வீட்டு போறா விலை மாடு போகும்போது அப்போ எல்லாருமே கேட்குறாங்க, நாங்கெல்லாம் கூட கொடுத்தோம், அந்த காலமாடு வீட்டுக்கு போக மாட்டேங்குது, வீட்டுக்கு அப்படின்னு இதெல்லாம் பண்றாங்க, விவசாயம் பண்றாங்க. ஆனா அதை வச்சு அவர் நான் வந்து என்னுடைய அதாவது சமுதாயத்தை தப்பான வழிதான் நான் இருக்கேன். இருந்தாலும் இந்த இடத்துல நான் ஏதாவது தெரியாம தெரிஞ்சு ஏதாவது பண்ணிருக்கலாம், தெரிஞ்சு நான் பண்ணல, தெரியாம ஏதாவது பண்ணிருக்கலாம். அதனால நான் என்னோட இதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்றேன். கொடுத்தவரை மட்டும்தான் காலமாடு முடிஞ்சு உயிர் விட்டு நிறுத்தி வருது.
அந்த முக்தி கிடைச்சோன்னு அந்த ஆத்மா என்ன பண்ணுறது, நேரா போயிட்டு திரும்ப வந்து அந்த ஆத்மா வந்து அதே இந்த இயக்கத்துக்கு போயிட்டு எல்லாரும் நிறைய பேர் கொடுத்தாங்க, பெரிய பெரிய ஆள்லாம் வந்து கொடுத்தாங்க, சிவலிங்க கொடுத்தாங்க, ஆங்கிலம் கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாங்க. முக்தி அடைஞ்சாங்க. நீங்க மட்டும் முக்தி கிடைக்கும் பண்ணாது. அது ஒரு தேர்ச்சி ஆச்சு. 7 கல்பம் வரைக்கும் ஒரு யாரெல்லாம் ஒரு எழுத்து கேட்கப்பட்டவர் பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுடைய 7 கல்பத்து வரைக்கும் நரக லோகத்தில் அனுபவிச்சு வந்து ஒரு கருடப்பு நாட்டுக்கு சொல்லப்பட்டாங்க. ஸோ அந்த காலத்துல அவர் இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு இது நடத்தி என்ன பண்றது, என்ன செய்யுதுன்னு கேட்கும்போது அப்படின்னு எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளி வளர்க்குறேன். அந்த கிளி வந்து டெய்லி வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கோம். அதை நான் காது வச்சு கேட்பேன். அவ்வளவுதான். சரி, கிளி கிட்ட சொல்லிட்டு கிளி இருந்துச்சுன்னா வீட்டாக வளர்த்துட்டு அந்த கிளி கிட்ட போவேன். அவங்க போன உடனே அந்த ஆத்மாவும் பொண்ணு அவன் கிளி சொல்லுது. அதாவது நான் என்ன ஒரு முனிவர் மாஞ்சேரன் முனிவர் சொல்லிட்டு ஒரு முனிவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா கிளி சம்பிரதாயத்துல ஒரு முனிவர். அவர் வீட்டுல அவர் துன்பங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சீக்கியமார்களுக்கும் அவர் சொல்லுவது வந்து ஸ்ரீமதி பகவத்கீதையில 10 அத்தியாயத்தை பாராயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை நான் அதை வந்து நான் காது கொடுத்து பேசணும். அவங்க பண்ணிட்டு இருப்போம், அதை காது கொடுத்து பேசிட்டு கூட நானும் வந்து அது கூட சொல்லும் போது அந்த முனிவர் சொல்லும் போது நானும் வந்து அந்த குருவை 10 அத்தியாயத்தோட மகிழ்ச்சி படிக்கணும், பாராயணம் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த இடையில ஒரு வேடம் வந்து எனக்கு பிடிச்ச வந்து இந்த வேஷ்டிக்கு படிச்சுட்டான். இந்த வேஷ்டிகிட்ட வந்துட்டு எனக்கு டெய்லி சாப்பாடு கொடுத்துருக்கேன். நான் என்னால முடிஞ்சது என்ன பண்ணுமோ அந்த ஜீவியை நான் உபதேசிக்க முடியுது. நான் வந்து அந்த பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் வந்து இந்த வேஷ்டி கேட்கலாம். எப்படி பக்தி பாருங்க. அதாவது காது கொடுத்து கேட்டாரு பகவான் வழியில வேதங்களை காது கொடுத்து கேட்டாரு ஒரு வேஷ்டியாகப்பட்ட ஒரு கல்பத்துக்கு வரைக்கும் அதாவது அதல மகாலத்தில் இருக்கும், கலாசாலையில இருக்கும், உள்ள போய் கிடக்கும். ஆனா அப்படிப்பட்டவங்க வந்து நிறுத்தி கொடுக்குறா காலைக்கு. ஸோ அப்போ எப்படிப்பட்ட சேவை பாருங்க, பக்தி மாறி. ஸோ அந்த மாதிரி வந்து பகவானுக்கு பக்தி முழுமையா பக்திக்கணும். ஏன் சொல்ல வரேன்னா ஒரு தேசியாகப்பட்டவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பகவானுக்கு வந்து பிரியமானவர்கள் தான். கண்டால பற்றி நாலு பின்போனுக்கு நாலு பின்போனு கூட சரி பகவானுக்கு பக்தி கொடுத்து இறந்த காலத்துல பார்க்கக்கூடாது, எதிர்காலத்து கையில் இருக்கிற கையில் கிடையாது, இந்த காலத்துல மட்டும் நம்ம கையில் இருக்கிறது ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த சில பிரபுபாதா வந்து அந்த மாதிரி கோட்பாடு மூலியமா இஸ்லாம் மூலியமா வந்து யாரு ஒன்றாலும் வைஷ்ணவாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இன்னும் வீடு சொல்லப்படுது. சரிங்களா? நம்மளுடைய கர்மா நம்ம என்ன புண்ணியம் பண்ணணுமோ அந்த கர்மம் மூலியமா நாம பிறகு எடுக்கிறோம். அது நம்மளுடைய புண்ணியம் உள்ளது. ஒரு பிராமண ஒருத்தர், ஒரு சத்திரி ஒருத்தர், ஒரு வரிசை ஒருத்தர், ஒரு சுற்றுச்சூழல் பிறக்கிறது அது வந்து அதுல புண்ணிய பலன் தான் இல்லைங்களா? ஆனா பிறந்துட்டோம், ஆனா எப்படி கொடுக்குறோம், பக்தி கொடுக்குறோம் தான் பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி சில பிரபுமாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நிறைய வந்து கொடுத்துக்கிறார். ஸோ அது மூலியமாக இந்த பிரம்மனுடைய சம்பிரதாயம் மூலியமாக இந்த இஸ்லாமியம் நீடித்து வைக்கிறது. இதிலும் நீங்களும் ஒரு இதா இருக்கிறீங்க, லெவல் வந்து சர்டிஃபிகேட் வாங்க போறீங்க. இதுதான் நம்மளுடைய அதாவது இப்போ பழைய கோயில் விக்கிரகம் இதுதான், பகவான் தான் ராஜன் இருக்காங்க. இது பழைய கோவிலில் உள்ள விக்கிரகம் வந்து இதே விக்கிரகத்தை கொண்டாந்து நம்ம ரொம்ப பிரமாண்டமான ஒரு கோவில் இருக்கோம். கோவில் சொல்ல முடியாது, யூனிவர்சிட்டி தான். ஏன்னா நம்மளுடைய சவுத் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியாவில் ஃபுல்லாக வந்து 12 லாங்குவேஜஸ் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம். கிளாஸ் எடுத்துக்கலாம், லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, பக்தி வேதாந்த, அதாவது பக்தி கிளாஸ்ன்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வைத்தியம் இருக்கு. இது மாதிரி நிறைய கிளாஸ் போயிருக்கு. இது எல்லாமே ஆன்லைன் நம்ம ஃப்ரீயாக தான் பண்றோம். காசு கொடுத்து எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி பண்ண போறாங்க, பண்ணிட்டு இது பண்ணிட்டு சரிங்களா? இது வந்து நம்மளுடைய பகவான். இது வந்து பார்த்தீங்கன்னா ராதா கோவிந்த் இஸ்லாம் மேங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை இருக்கும். Basically, Krishna, Chaitanya Prabhu, Nityananda, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, நம்ம ராம் கிருஷ்ணன். இது வந்து பாத்தீங்கன்னா இது பழைய அட்ரஸ் இருக்கு ஃபுல்லா வந்து இது பழைய சிசிடிவி இருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. சிறப்பு விழான்னு பாத்தீங்கன்னா இதுதான் 10 வருஷம். 1 வருஷம் முடிஞ்சு இப்பதான் அந்த ராதா இது நம்மளுடைய பலராம் சிங் தான் வந்து 10 வந்து இருக்குது. நான் தான் இந்த கோவில் வந்து நம்ம இருக்கிறாங்க. அந்த கோவில் அந்த டைம்ல நான் வந்து இந்த கோவில் கவனிப்பேன். நான் இந்த கோவில்ல வந்து ஒரு 5 வருஷமா நான் வந்து பண்ணிருக்கேன். இது பழைய அட்ரஸ் சொல்லுறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கோவில் தலைவர் பிரசிடண்ட் பாத்தீங்கன்னா இது வந்து நாமனிஷா அப்படின்னு சொல்லப்படுறாரு. அவர் வந்து டீச்சர் படிச்சிருக்காரு. நெய்வேலி கான்சர்ல வந்து பண்ணியிருக்காரு. இப்ப அதை வந்து விட்டுட்டு வந்து இந்த பகவானுடைய பக்தி மார்க்கத்துல வந்து இதுல வந்து இது பண்ணிருக்காரு. இப்ப இந்த கோவில் நிர்வாகத்தை பண்ணிட்டு யூனிவர்சிட்டி சவுத் இந்தியா வந்து அது மாயாபுரில தான் வந்து பகவத்கீதையோட யூனிவர்சிட்டி இருக்கு. மாயாபுரி ரொம்ப பிரமாண்டமா இருக்கு. அது மாதிரி சவுத் இந்தியா நம்மளுடைய சவுத் இந்தியாவை சொல்லி 17 சொல்லலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேங்களூர்ல
ரொம்ப அழகா மாற்றிருப்பார். இதெல்லாம் வந்து நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் சயின்ஸ் நம்ம மட்டும் நீங்க பண்ண தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி திருச்சி வழியா ஒரு ட்ரெயின் வருது. ட்ரெயின் வழியா வந்து காற்றாலும் சொல்லலாம் வருது 15 வழியா போற வருஷத்துக்கு இது மட்டும் எப்படிங்க கோவில் வந்துட்டீங்கன்னா போதும் 3 நேரம் பிரசாதம் நமக்கு தண்ணி அழகா வந்து பகவானுக்கு சேவை பண்ணலாம். ஒரு வாரம் ஒரு ஃப்ரீயா வந்து நல்ல ஒரு இயற்கையான ஒரு மனதை போட்டு வந்து சேவை பண்ணலாம். சேவை பண்ணிட்டு இது வந்து பகவானுக்கு ரெண்டாவது இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல வந்து ஃப்ரீ தான், எல்லாமே ஃப்ரீ தான். இந்த காலத்துக்கு ஃப்ரீ பண்ணணும். ஏன்னா அந்த கூட வகுப்பாடு சொன்னது இப்ப நாங்கெல்லாம் கிளாஸ் எடுத்தோம்னா ஒரு 4 வருஷமா நான் கிளாஸ் எடுத்துருக்கேன். இது வரைக்கும் நம்ம கோவில் வந்து நாம தான் தெரியும் தவிர கோவில் வந்து நம்ம பார்த்து எல்லாமே பார்த்துக்கணும். பகவான் அனுபவத்தோட நீங்க தான் அதே மாதிரி பண்ணணும். உங்களால முடிஞ்ச வந்து நீங்க என்ன வீட்டுக்குள்ள வருவோம். இந்த வரைக்கும் நம்மளுடைய ஆச்சாரிய பற்றி படித்தோம். சரிங்களா? இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பகவத்கீதை வந்து நமக்கு எல்லா பிரச்சனையும் ஏன்னா வந்து பார்த்தா இது வந்து வேதம் தான். இது வந்து சில பகுப்பாடு என்ன பண்ணிட்டாங்கன்னா 700 ஸ்லோகத்தை ரொம்ப அற்புதமா இது ஒரு அத்தியாயத்துல 46 ஸ்லோகம், ஒரு 75 ஸ்லோகம், 26 ஸ்லோகம் இந்த மாதிரி ஒரு அத்தியாயத்தையும் பிரிச்சிருக்கிறாங்க. பகவான் வந்து யாரும் சம்பாதிக்கப்பட்டிருக்கார். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை இது பகவத்கீதை வாழ்க்கை இது 5 விதமா பிரிச்சிருக்காங்க, 4 விதமா பிரிச்சிருக்காங்க. ஒன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கர்மயோகம், பக்தி யோகம், ஞானம், சாதனை. இந்த ராஜயோகத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த கர்மயோகத்துல இருக்கும், பக்தி யோகத்துல இருக்கும், ஞானம் பக்திக்கும் கர்மயோகத்துக்கும் ஞான யோகத்துக்கும் நடுவில் சிறப்பா பக்தி யோகம் ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. இது ஒரு நிச்சயமா பாத்தீங்கன்னா அவர் நமக்கு விஞ்ஞானம் நம்ம படிக்கிறதுதான் அந்த விஞ்ஞானம் அறிந்த விஷயங்கள் நீங்க இது படிக்கிறீங்கன்னா 4 பிரித்து பத்தி பார்த்தீங்கன்னா இன்னும் பேர் போகும். அந்த மாதிரி ஒரு சார்ந்து இருக்கும். இதுதான் மகாத்மா காந்தி ஒரு ஆனந்தி உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்கள் காரணம் சராசரி மனிதர்களும் சுத்தலாம் மிக ஒரு பெரும்பான்மை பரிணாமம் இதை வந்து ஒரு விஞ்ஞானம் சொல்றாங்க. நாம் பகவத்கீதையை படித்து கடவுளை பிரபஞ்சத்தை எவ்வாறு பழக்க அறிந்தோம் பற்றி தீர்விக்கும் போது மற்ற அனைத்தும் உண்மையாக தெரியும். அவங்க நிறைய விஷயங்களை வந்து உலக இருக்கு இந்த யூனிவர்சிட்டியை பற்றி இது பற்றி நிறைய விஷயங்கள் அவங்களோட விஞ்ஞானிகள் கவனிக்க ஆரம்பிக்கிறது. இன்னும் என்ன மாதிரி அழகு இது மிஞ்சி பேசுகிறோம் ஒவ்வொரு நாளும் அர்த்தங்களை சொல்லுவார்கள். இது வந்து இன்னைக்கு மனித பகவத்கீதை ஒரு ஸ்லோகம் படிக்கணும்னா ஒரு 10 நாள் சொல்லி படிச்சுருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு என்ன ஒரு லெவல் மேல சொல்லிட்டீங்க. முதல் நாள் படிச்ச புக்ல அது என்ன விஷயம் உங்களுக்கு அது இம்பார்ட்டன்ட் என்ன வச்சுருக்கீங்க. அதே இன்னொரு 10 நாள் போட்டு அதே ஸ்லோகத்தை அதே சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த படிச்ச ஞானத்தோட இன்னொரு தேவை இருக்கு. ஒரு நாளுக்கு ஒரு அர்த்தத்தை இப்ப நம்ம வந்து நிறைய தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் ஒரு வேர்டுக்கு வந்து நிறைய அர்த்தம் கொடுத்தார். அதையும் பார்த்தீங்கன்னா அதோட அர்த்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் அதுதான் ரொம்ப அழகாக. இப்ப இந்த இஸ்லாம்ல வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை உண்மையோட அப்படி சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு இப்ப வந்து நம்ம குறிப்பிட்ட பரம்பரை வர எந்த ஒரு ஆச்சாரியமும் எந்த ஒரு சம்பிரதாயத்தின் வளர்த்துன்னு வச்சுக்கலாம் அந்த ஆச்சாரியங்களுக்கு பெறப்படுறதுன்னா அந்த ஞானம் தான் உண்மை நான். ஏன்னா அவங்க இந்த ஸ்ரீமதி பகவத்கீதை வந்து 120 ஸ்ரீ பகவானுக்கு உபதேசம் பண்ணாருன்றதை நாங்க 4,000 நகல் வந்து நோக்கப்படுறோம். ஏன் படிக்கணும் அதுக்கப்புறம் விஞ்ஞானம் வந்து பகவான் வந்து ஜாதகத்துல வந்து பிரம்மாவுக்கு அப்படின்னு பண்றாரு. அந்த வந்து அந்த ராமபிரான் காலத்துக்கு பிறகு வந்து இந்த மன்னர்கள் தான் வந்து ஃபாலோ அந்த 2வது தெரியாத அவர் ஃபாலோ பண்ணல. அதனாலதான் வந்து 3வது வீட்டுல ரொம்ப அதிகமான பகவான் வந்து அவரை இதுக்கும் வந்து கீதையில வந்து நமக்கு வந்து இது வந்து என்னன்னா இந்த குருகுல பரம்பரை ஆச்சாரங்கள் நான் சொல்றோம். குருவும் ஒரு பரம்பரை புத்தகம். இதை வந்து இது வந்து எழுத்து கிளாஸாக சொல்ல சொல்லி நம்ம கிடையாது.
இதுதான் சொல்றேன். இப்ப நம்ம ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் படிச்சிருப்போம். நீங்க டெய்லி படிக்கிறதுனால முதல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் படிப்போம். இப்போ வந்து நம்ம லெவன்த்து வந்து ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா டெய்லி கிளாஸ் நாலு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8 மணிக்கு கிளாஸ் எடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்க, இல்லைன்னா இல்லை டைம்ல பார்க்கலாம் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க குரூப்ல இப்போ நம்ம கிளாஸ் இல்லையா அட்டண்டன்ஸ் வருது, அதுவே வந்து என்ன பண்ணுங்க நீங்க டைமிங் சொல்லுது. நீங்கள் வந்து நான் ஸ்டோரி விசேஷம்னால நான் இந்த குரூப் ஓப்பன் பண்ண முடியல, டைம் இல்லை. நான் கண்டிப்பாக இப்போ வந்து போடுங்க, நான் கண்டிப்பாக நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதுக்காக இப்போ அர்ஜுனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையிலான கவனம் சொல்லப்படுவார். அதாவது அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அர்ஜுனன் ஒரு யுத்தம் பண்றாரு. அதுக்கு அப்புறமேட்டு ஒரு பலத்தை ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு திறமையான ஆகிறார் இல்லைங்களா? அப்படிப்பட்டவருக்கு ஏன் வந்து அவருடைய வந்து பாத்தீங்கன்னா மாயத்தால கட்டி முடிச்சுறாரு. அப்புறம் ஏன்னா பகவான் ஒரு மாய தோற்றத்துல மாயாட்டினா ரொம்ப அழகா வந்து அவங்க மாயத்தை சத்துங்கிறதுக்கு ஜீவி வந்து அவருக்கு அவங்க தான் பகவான் தான் கேட்டு வைக்கிறார். அவங்க பகவான் தான் கேட்டு வைக்கிறார். அவங்க அத்தனைக்கு தேவையான ஞானம் இருந்தாலும் அவனுடைய மாயத்தினால் அவருக்கு தான் நமக்கு நாமளும் அந்த உடலே மாயம் தான், இந்த சமுதாயமும் மாயம் தான், அந்த இயற்கையே மாயம் தான். நம்ம தெரியாம நாம தான் அறிவு இதெல்லாம் வந்து இதுதான் நம்ம ஒரு வகைப்படுத்தணும். வீட்டை பற்றி ஆழமான பகவான் வந்து அவருக்கு குறிக்கோள் அவங்களுக்கு தேவையை கரெக்டா பண்ணிருக்காரு. நம்முடைய தேவை என்ன, அதை உள்வாங்கி கரெக்டா நம்ம வாழ்க்கையில் நாம கரெக்டா செய்யணும். அதுதான் பகவான் அவருக்கு குறிக்கோளை நாம் ஃபாலோ பண்ணணும். அதை கலந்துருக்கிறோம். பகவத்கீதை மனதில் இருக்கிற அர்ஜுனத்தின் கலக்கம் மாநிலம் தோற்றம் சூழ்நிலை ஏற்பாடு அர்ஜுனுக்கு குழப்பம் கலக்கம் ஏற்படாவிட்டால் அவர் மீட்பதற்கு பகவான் பகவத்கீதை கேட்கக்கூடிய அவசியமே இல்லை. அதுதான் உண்மை. முதல்ல கேட்டு நம்ம வேலை வரும்போது பார்த்தீங்க அர்ஜுனோட 5 விதமான கவலைகள் நம்ம பார்த்து அந்த கவலைகள் தான் வந்து அவனுக்கு பகவத்கீதையின் உதவி கேட்கிற அர்ஜுன் இருந்தாலும் அதை அனைவரும் நலன் நமக்காக தான். நம்ம பகவத்கீதை படிச்சோம்னா நம்ம வந்து நாம படிக்கல வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் மூலியமா தான் நாம கற்றுப்பாரு. நம்ம எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருக்கும் ஒரு நாமம் இருக்காரு. ஆனா நாம எல்லாரும் யாரும் அவங்களுடைய மனநிலை குறித்து நாம கேட்கலாம். நம்மளுடைய நமக்கு நாம என்னெல்லாம் கேள்வி கேட்கணுமோ அதெல்லாம் வந்து அர்ஜுனன் வந்து பகவானுக்கு தெரிஞ்சுக்கிற அந்த உதவி வந்து பகவான் கொடுத்தார். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 700 ஸ்லோகம் வந்து பகவத்கீதை சொல்றது. இதுல 524 ஸ்லோகம் வந்து பகவான் கிருஷ்ணன் வந்து அதாவது 82 கத்திரிக்கு இந்த 7 ஸ்லோகத்துல 26 பகவான் 84 இடத்துல வந்து அர்ஜுனன் வந்து தெரிஞ்சிருக்கிறார், கொலை செய்கிறார், இந்த மாதிரி சொல்லி அவர் வெறும் 12 கத்திரிகள் தான் அவர் இருக்காங்க. அது வந்து சஞ்சீவன் வந்து பார்த்தீங்கன்னா 5.9 கத்திரிகள் 48 ஸ்லோகம் வந்து அப்படின்னு சஞ்சீவன் திருவிழாக்களுக்கு ஒரு 10 ஸ்லோகம் அர்ஜுனனுக்கு ஈடுபட்ட தன்மையை பார்த்தீங்கன்னா பகவான் கிட்ட ஈடுபடைந்து தெரிவினார். அர்ஜுனன் சொல்றான் கிருஷ்ணா இந்த ஸ்தானத்துக்கு நடுவில் உடனே பகவான் அது விடுபெண்ணி சொல்லிட்டு அர்ஜுனன் சிரமப்பட்டார். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா 2 பகுதி சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் உட்காந்துக்கிறாங்க. நீங்க விஜயசேரியா பாண்டிச்சேரியிலே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருப்பாரு இல்லைன்னா இது அவங்க மாமனார் அப்புறம் சம்பந்தி அதாவது அவங்களோட எல்லாருமே அங்கே உட்கார்ந்து வச்சிருக்காங்க. எல்லா மன்னர்கள் நண்பர்கள் இளைஞர்கள் இன்னும் செய்திருக்கலாம். இந்த பேர்ல ஆப்போசிட்ல போனா தாத்தா இருக்கிறாரு, அண்ணா இருக்கலாம், தம்பி இருக்கலாம், எல்லா மாமா கல்விக்கலாம் மாமா கல்வி இருக்கலாம், கல்விக்கலாம். இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அஞ்சு நண்பர்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இதெல்லாம் போய் விட்டு நம்ம போய் சொல்லணும் அப்படின்ற கிறிஸ்தனுக்கும் அண்ணாதான் காரணம். அதன் விளைவாக தான் இந்த மகவீட்டு பேசணும். இப்ப அர்ஜுனோட அதாவது பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட கவலைகள் இந்த அத்தியாயம் வந்து நம்ம எல்லாருக்கும் அடையாளம் கவலைக்குமா எப்படிப்பட்ட கவலை பார்த்தீங்கன்னா எல்லாரும் நடந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கவலை பண்ணிக்கலாம் உதவி சண்டனா பண்ணுவோம். அவன் வந்து காப்பாற்றணும், அந்த பிரச்சனைக்கு காப்பாற்றணும். அது சட்டத்துல தவறாக மாட்டான். அந்த மாதிரிலாம் கூட வந்து இந்த மாதிரி சொல்லி எப்படியாவது வீட்டில் இருக்கணும் அப்படின்னு அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பசங்க அதிகமான பாசம் அதிகமான பசங்க சொன்னதான்
நம்ம பிள்ளை தான், நம்ம கணவர் தான், நம்ம மனைவி தான், நம்ம அப்பா தான், அம்மா தான். எல்லாருமே எப்படி உள்ள வாழ்நாள் மட்டும்தான். நம்ம அடுத்த ஆத்மா பற்றி போயிட்டு இருக்கோம். நம்ம அந்த உறவு முறையே கிடையாது. உறவு அது கிடையாது. அதை பற்றினா நீங்களே ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து நம்ம எது சொல்ல வரோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்தாலே வந்து பகவானுக்கு சேவை பண்றது தான் நீங்க வந்து வெளிநாடுதான் பகவானுக்கு சேவை பண்ணலாம். இன்னும் பகவானுக்கு அம்சம் தான். ஸோ அதுக்கு அந்த சிலை நமக்கு வந்து நம்ம வாழ்க்கை இருக்கிறார், நம்ம குடும்பத்தை உருவாக்குறாரு பகவான். உருவாக்கி ஒரு சம்பிரதாயத்துக்கு உருவாக்கி வேதங்கள் மூலியமா வேதங்கள் எப்படி மாதிரி நம்ம ஒரு திருப்பதி சாதி இருக்கணும். அது மாதிரி இந்த வாழ்க்கை விஷயம் நிச்சயமான சாதி வந்து அந்த வேதங்கள் மூலியமா நம்ம வாழ்க்கையை உருவாக்கி அழகா அது உள்ள இருக்க பகவான் அதை நம்ம பார்க்கணும். அதுதான் நம்மளுடைய சொந்த பகவான்களுக்குள்ள நம்ம வந்துருக்கோம். நமக்கு இருக்கிற கருத்து யாரு இருக்காங்க? நம்ம அப்பா அம்மா. நம்ம அப்பா அம்மா மட்டும்தான் நம்ம வந்தோம். இதுதான் ஒரு முடிவு வந்துருக்கோம். அப்புறம் நம்ம அண்ணன் தம்பி தாத்தா தம்பி நம்ம கருத்து நம்ம என்ன பண்றோம்? இவ்வளவு கூட இருக்கிறோம். ஒரு இது மாதிரி இருப்போம். நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு சப்போர்ட்டிங் தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனா அதையே நம்ம பிரதானமா எடுத்துட்டு நம்ம வந்து இருந்தோம்னு அதுதான் பார்த்து அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம உடல் சார்ந்த செயல் ஆரம்பிக்கும். நம்ம உடல் சார்ந்த செயல் ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து நிறைய வீட்டு காரியங்கள் அதை பத்திதான் அர்ஜுன் வந்து இந்த விஷயத்துல அதிகமாக பார்க்க வச்சான். யார் மேல துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, பரமாச்சாரி, அப்புறம் வந்து பெரியவர்கள் இருக்கான், எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறாங்க, இந்த தொழில் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க ஒரு தவறு, அந்த தவறுனால 5 விதமான தவறு அறிகிறார்கள். அதை பற்றி நாம விரிவா நம்ம எல்லாம் சொல்லி விடுவோம். நேற்று நம்ம படித்தவர்கள் அதோட காரணம் சொன்னாங்க. என்னதுன்னா வந்து நான் 3 விதமான கண்ணோட்டம் உங்களுக்கு படிச்சது சக்தி ஆனந்த விஜய் வழிபாடு எப்படி பண்ணணும், அந்த பூர்ணமான ஒன்று அப்படின்றத நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அதே மாதிரி சூரியன், அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மன் என்ன, அது பிரம்மன் என்ன, பரமாத்மா யாரு, பகவான் யாரு, இதை புத்தகம் ரொம்ப அழகாக சொல்லி நம்ம படிச்சோம். வேத ஞானத்தின் பகவான் மற்றும் அவரது பிரிந்து மீது அறிய வேண்டும். எப்படி வேத ஞானம் குறைபாடு இல்லைங்களா? அதே வந்து தத்துவ ஆத்மாவின் குறைபாடு உள்ளது அப்படின்னு படிச்சோம். அர்ஜுன சரணடிகள் பகவான் சொல்லணும். அர்ஜுன் தெளிவான பகவானை புரிந்து கொண்டு உபதேசம் அதை வந்து அது வழி நடத்த ஆரம்பிக்கிறார். அது வந்து கேட்க ஆரம்பிக்கிறார் பகவான் கிட்ட. அது நம்ம படித்தோம். ஒரு விளக்கம் எல்லா உள்வரையிலும் பிரிக்க முடியாத அங்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனாத தர்மம். அதை பற்றி சனாதர்மத்தை பற்றி ரொம்ப அழகான பகுதி. தேவை பகவானையும் உறவு கொண்டுள்ள ஜீவன்கள் யாருன்றதும் படிச்சிருக்கோம். அப்படின்னா பகவான் கிருஷ்ண உன்னத ஆனந்தத்தில் 20 தான் முடியும் அப்படின்னு தெரிவித்தோம். ஜீவன்களும் ஆனந்தம் அடையலாம் அப்படின்னு பகவான் உன்னத 20 எப்படி அதை எப்படி நம்ம செய்யணும்ன்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரே காட்சியில வெவ்வேறு விதமான இருக்கு. நான் 2வது தகவலை நான் சொல்றேன். அப்படி ஒரு கேள்விதான் கேட்பேன். அதை நான் அர்த்தம் செய்யணும். அந்த செய்தியில நான் கண்டிப்பா நான் புரிஞ்சுக்கிறேன். நான் லெவல் வந்து நம்ம கிளாஸ்ல அட்டன் பண்ணிருக்கேன். புரியும். அதனாலதான் ஒரு கொஸ்டினா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்க நான் தெரிஞ்சுக்கணும், நான் தெரிஞ்சுக்கலாம். இப்ப எங்களுக்கும் நிறைய ஒரு தெரிஞ்சுக்கீங்க. நமக்கும் பகவானுடைய அருளால நம்ம மாத்தாவுக்கு அருளால நாங்களும் தெரிஞ்சுக்கணும் அவங்க சொல்லிருக்காங்க இல்லைங்களா? அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே சேர்ந்து இருக்கணும். இப்ப பாருங்க மேல குருவாசிட்டார், நடுவில் வந்து பெரியவர்கள்லாம் கீழே வந்து அறிவிப்பார். 3 பேர் வந்து வெவ்வேறு தோட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளவு தெரிஞ்சு நீங்க சொல்றீங்க. திருவிழாசோட மனநிலை இருக்குது, அர்ஜுனோட மனநிலை இருக்குது, ஹிந்தோட மனநிலை சொல்லுமா தெரிஞ்சு சொல்லுங்க. கிருஷ்ணா அன்மியூட் பண்ணி பேசிக்கலாம். ஹரே பிரபு. இல்லை. ஹரே கிருஷ்ணா. பேச முடியலையா? உங்க அன்மியூட் பண்ண முடியலையா? உங்களுடைய எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கின்ற மட்டும் சொன்னா நீங்க தெரிஞ்சு சொல்லுங்க. ஒரு தப்பு இல்லை. கேள்வி சரியா கேட்கல பிரபு. என்ன பிரபு? கேள்வி சரியா காதுல விழுல பிரபு. ஓ, காதுல விழுந்தீங்களா? ஒண்ணும் இல்ல பிரபு. அதாவது திருவிழாக்கள் இருக்காரு இந்த படத்துல பாக்குறீங்க இல்லையா? அவர் இல்லையா? நடுவுல வந்து துரியன் இருக்கார், கீழே வந்து அர்ஜுனன் இருக்கார். இவங்க 3 பேருமே வந்து ஒரே காட்சியில் நம்ம பார்க்கணும். ஆனா 3 பேரோட மனநிலை வேற வேற மாதிரி இருக்கு அப்படின்றது அவங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப திருநாசோட மனநிலை என்ன, துரியோட மனநிலை என்ன, அர்ஜுனோட மனநிலை என்ன, நம்ம லெவல் 1ல படிச்சிருக்கோம். இதை பற்றி ஒரு
சின்ன ஒரு கண்ணோட்டம் தான். உங்களோட பிரிவு எப்படி பார்க்கலாம். இப்ப திருதராஷ்டிரம்னா யாரு? அது உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. துரியோதனா யாரு? அர்ஜுனா யாரு? அவங்களுக்கு என்ன மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் இருந்தது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரர் வந்து நப்பாசை அந்த மனநிலையில இருந்தாரு. தர்மக்ஷேத்திரத்துல நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அந்த இதுல பாரபட்சம் அந்த மாதிரி மனநிலையில இருந்தாரு. துரியோதனன் வந்து பெருமை, பொறாமை மனரு. அர்ஜுனன் வந்து இரக்கம், கருணை நிலையில இருந்தார். அவ்வளவுதான். அறிவோம். இப்ப யாருக்கு யாருக்கு சொல்ல முடிஞ்சது நீங்க ரொம்ப அழகா சொல்லிருக்கீங்க. அவங்களும் புரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா துரிதாசோட மனநிலை என்ன, இவனோட மனநிலை என்ன, ரொம்ப அழகா விளக்கமா சொல்லுங்க. இன்னும் நம்ம தெளிவா இதை பார்க்கலாம் இல்லைங்களா? ராஷ்டிரத்துக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்கரவர்த்தி இல்லைங்களா? போன பிறகுல அந்த இதனால இந்த பிறகுல கண்ணு தெரியாம அவர் இருக்கிறார். அதை பற்றி விரிவா படிக்கிறோம். திருவிழாக்கள் படிக்கிற சூழ்நிலை வரும்போது அவரை பற்றி விரிவா நம்ம ஸ்டோரி பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டோரி. அது வந்து அவருக்கு என்ன பாரபட்சம் இருக்கு அவருக்கு. தன்னுடைய பிள்ளைகள் தான் சமுதாயத்துல மேம்பட்டு வரணும், பாண்டியோட பிள்ளைகள் வரக்கூடாதுன்றது ஒரு கெட்ட எண்ணம் அவருக்கு இருக்கு. அது ஒரு தொழில் சொல்ல முடியாம ஒரு எண்ணம் இருக்கு. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். இல்லைங்களா? நம்ம சித்தவா பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாயிட்டாங்க, நம்ம பிள்ளைங்க மாதிரி இருக்கு, அவங்கள விட அவங்க பார்க்கணும், அவங்கள மேல வரணும் அப்படின்ற மாதிரிலாம் கண்ணோட்டம் எல்லாருமே நடக்கிறது. ஆனா பாத்தீங்கன்னா இது தவறு. நம்ம ஒரு இயற்கை சாதாரணமா பேசும்போது நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய சின்ன பெரிய நம்ம சொல்றோம். நம்ம அந்த மாதிரி பக்குவத்துல நம்ம வளர்ந்து நின்றுருக்கோம். ஆனா வேதம் என்ன சொல்றதுன்னா இதுதான் ஆரம்பம். அதாவது அறிவுக்கான ஆரம்பம். நம்ம மட்டும் அறிவுக்கு ஆரம்பிக்கும். இந்த உலகத்துக்கே சமுதாயத்துக்கே நாம தொடர்பு ஆரம்பிப்போம். இதுதான் ஜீவி நம்ம நாம தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம வாழணும். மற்றவங்களை பத்தியும் அவங்களுக்கு ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. நாம எப்படி கரெக்டா இருக்கணும், பகவான் எப்படி சேவை பண்ணணும், எப்படி நாம இந்த வாழ்க்கையை எப்படி நடக்கணும் அப்படின்னு தான் ஜூட்டி நம்ம இல்லைங்களா? அது திருந்தாசு அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம தன்னுடைய பிள்ளைகள் தான் அதிகாரத்தில் உட்காரணும், அவர் இருக்கணும் அப்படின்றவர். ஆனா இவருக்கு பட்டாபிஷேகம் பண்ணாத ஒரு பட்டாபிஷேகம் பண்ணவே இல்லை. பட்டாபிஷேகம் பண்ணாதான் அடுத்த வாரத்தை எடுக்கணும் அவருடைய பிள்ளைங்களுக்கு. ஆனா இவங்களுக்கு பட்டாபிஷேகம் பண்ணல. அந்த நாட்டுக்கு இந்த டைம்ல யாருமே சக்கரவர்த்தி என்ன அவங்க சக்கரவர்த்தி தமிழ்நாடு கண்டிப்பா முதல் ஊனப்பட்டவங்க கண்டிப்பா அரசாங்கம் வேலை சாப்பிட்டு. ஏன்னா வேலை சாப்பிட்டு சொன்னாலும் ஆனா நார்மலா பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த இது இருக்குங்களா, ஒரு மன்னர்னா எப்படி இறங்கி இதுல போட்டு சண்டை போடணும், இன்னும் யாரு அவங்க சண்டை பார்த்து கொடுக்கணும், நிறைய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அந்த உடல் பாவங்கள் அவருக்கு ஒரு தனியா போய் வச்சிருக்காங்க, பட்டாளத்துக்கு பண்ணாம வச்சிருக்காங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பிரிவை அரசாங்கத்தில் உட்காரத்துன்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு இரண்டாவது நிகழ்வு துரியோதனன் பாத்தீங்கன்னா கற்புரிமை, நீங்க பிரபு சொன்ன மாதிரிதான் கற்புரிமை, தீன் அகம்புரி, அதே மாதிரி பொறாமை பண்றது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நிறைய பாவகரமான காரியங்கள் எல்லாம் செஞ்சிருக்கான். துரோகம் படிச்சிருக்கான். அதாவது அடுத்த மணி தெரிவித்து வந்துருக்கு, மாணவர்கள் படிக்கிறது, அரசு குழந்தை அதுக்கு இந்த மாதிரி 6 விதமான கர்மகாரியங்கள் தப்பான கர்மகாரியங்கள்லாம் பண்ணிக்குவார். அதனால்தான் நிலையில் இருக்கிறாரு. அவருக்கு முக்கியமான ஒரு குணம் இருக்குன்னா பொறாமை, தற்பொழுதையா பேசிட்டு இல்லாமல் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மனிதர்கள் யாருக்கு துரியோதனன் இருக்கலாம். இதே பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு பாத்தீங்கன்னா அது நேர் மாறா இருக்காங்க. அர்ஜுனன் ஒரு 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 தீர்ப்பு கருத்துன்னு சொல்லலாம். அதாவது பகவான் வரப்பிரசாதம் தான் அவர், தேவனோட வரப்பிரசாதம், தேவனோட அம்சம் தான் அது. அதனால அவர் பாத்தீங்கன்னா இந்திரனோட கல்வினால அப்படி மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவரோட குணங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப இயல்பா எல்லாருக்கும் இருக்கிற குணம் தான் அது. இந்த குணமும் நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அந்த தன்மை இருக்கணும். ஆனா அர்ஜுன் இயல்பாவே ரொம்ப அழகா இந்த சனாதன ரொம்ப அழகா ஃபாலோ பண்றது, அந்த பக்குவம் அர்ஜுன். அது பாத்தீங்கன்னா எழுத்தாளர்கள் எல்லாருமே ஈஸியா கொலர்ச்சிக்கு கிடையாது. எல்லாருமே இப்போ அழைச்சி போட்டுருவாங்க, இதெல்லாம் பண்ணிக்கலாம். நமக்காக பணம் இல்லை, நம்ம பணம் வரல, ஏன்டா பணம் வரல விசிட்டு போனான்னு சொல்றது அது அழிவுத்தனமான செயல் இல்லையா? அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டான். அவன் தப்பே பண்ணாலும் சரி, அவனை கூப்பிட்டு விசாரிச்சு ஏன் தப்பு பண்ணான், என்ன பிரச்சனை, இருக்கு நம்ம பண்ற அவன் விட்டு மதிக்கிறது, அவங்க அட்வைஸ்
தப்பு திருப்பி பண்ணக்கூடாது. அதனால நீங்க தப்பு பண்ணிட்டு நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஒரு நேரம் புரியல இவங்களுக்கு நீங்க என்ன தப்பு பண்ணணும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா மகாபாரதம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அர்ஜுனோட மனைவி தான் அந்த மாதிரிலாம் செயல்படுவார். ரொம்ப பக்குவமா அதே மாதிரி பணம் விட்டு சொல்லி பொருள் பொருள் தான தர்மம் கொடுக்கிறவர் அவர் மாதிரி யாரும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி இருந்தாதான் வந்து என்ன பண்றாரு, தாத்தா இருக்கிறாரு, அப்புறம் நமக்கு சொல்லிக் கொடுத்த குரு இருக்கிறாரு, அப்புறம் திருப்பாச்சாரியெல்லாம் சாதாரணமா அவர் தான் வந்து ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் பண்றது என்பவர் திருப்பாச்சாரியர் தான். அவரு இந்த மகாபாரதத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். இப்போ வந்து இதுலயும் வந்து இந்த வீடியோல அவரை கலந்துருக்கார். திருப்பாச்சாரியத்துல மாமா கலிங்கன் இருக்கான், நகரனோட தாய் மாமன், அவங்க அம்மா வந்து சகோதரர் இருக்கார். அவரு வந்திருக்கிறார். இவங்க எல்லாமே இருக்கிறாங்க, சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க, மாமா இருக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவர் என்ன பண்றவங்க எல்லாம் கொள்ளணுமா அப்படின்னு. ஏன்னா இவர்கிட்ட வந்து சிவபெருமான கொடுத்துல அந்த ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு இருக்கு. அது இருக்காங்கன்னா இவங்க எல்லாரும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இப்போ இருக்கு. அப்போ இந்த தேவையும் பாக்குறாரு. இந்த தேவையும் பாத்தீங்கன்னா மாமனார், தம்பி, ராமன், தம்பி, நண்பர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கொல்லணுமா அப்படின்றத பாக்குறாங்க. ஏன்னா கோடிக்கணக்கான பேர்கள் இருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சேனைக்கும் ஒரு சேனைக்கும் 12 விதமான படைகள் இருக்கும். அப்புறம் காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, அந்த படை, இந்த படை, 12 படைகள் இருக்கும். அந்த 12 ஒரு படைக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சொல்லுவாங்க. மகாபாரதம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. அதாவது கோடிக்கணக்கான இருப்பான் ஒரு செய்தி கொடுப்பான். அந்த மாதிரி அது மாதிரி அவ்வளோ தேவைகள் இவன் செய்யல. அது இவருக்கு தேவை அவனுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நான் பேசியிருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளவு பேர் நம்ம இறக்க வேண்டிய சூழ்நிலை வருங்க அப்படின்றத இங்க வந்து அவங்க தவறு எடுக்கலாம். 5 விதமான தவறு எடுக்கலாம். இதை பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப அழகா வந்து பக்தி எப்படி கொடுக்கணும் அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது 7வது காண்டத்துல 5வது 23வது பாடத்துல கொடுக்கப்பட்டிருக்காங்க. என்னன்னா 9 இந்த 9 முறைகளில் எளிமையானதான் தூய்மையானது பரம். அதாவது உணர்வு பகவானை பற்றி கேட்க நம்ம இப்போ ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறது இல்லைங்களா, பகவத்கீதை கேட்கறது இல்லைங்களா, இந்த கேட்கறதுலயே வந்து இது முதல்நிலை பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. முதல்நிலை பக்தி. 2வது நிலை பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகானது வந்து பாத்தீங்கன்னா அது பகவானுக்கு கீர்த்தனம் பண்றது. 3வது வந்து பரணம். பகவானை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கணும், அவரை நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். இந்த மாதிரி 9 பக்தி அதை பகவானுக்கு நவத பக்தி நம்ம கொடுத்தோம் கூட கண்டிப்பா வந்து நம்ம உயர்நிலை, அதாவது உயர்நிலை அடைய முடியும் அப்படின்றது இந்த மூலியமா தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அத்தியாயத்துல முதல் அத்தியாயத்துல சுருக்கம் பார்ப்போம். 4 விதமா இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது மொத்தம் வந்து 46 பதங்கள் இருக்கு இந்த அத்தியாயத்துல. இந்த 46 அத்தியாயத்துல 46 ஸ்லோகத்துல வந்து 4ஆ பிரிச்சிருக்கோம். 1லிருந்து 11 வந்து பகவதி உரைக்கப்பட்ட சூழ்நிலை என்ன மாதிரி சூழ்நிலை. ஏன்னா அர்ஜுன் வந்து பார்க்கலாம், சேனையெல்லாம் பார்க்கலாம், இந்தியான்னு பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அதுல வந்து ஒரு சூழ்நிலை தெரியுது. அதே மங்களம் பற்றி பகவான் கிருஷ்ணர் அவரை பற்றி ஒரு 12லிருந்து 20 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம அதை பார்க்க போறோம். 21லிருந்து 27 பகவான் பக்தர்கள் காக்கிறார். ரொம்ப அற்புதமா வந்து 21லிருந்து 27 வரைக்கும் பார்க்கணும். 28 46 வந்து பாத்தீங்கன்னா வாழ்வின் துன்பங்களை வந்து பார்க்க போறோம். அது அர்ஜுனோட துன்பங்கள், நம்மளோட துன்பங்கள் தான். நம்ம எப்படி அந்த துன்பங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத ஃபேஸ் பண்ணிருக்கோம் அப்படின்றத பார்க்க போறோம். ஏன்னா இந்த 2வது அத்தியாயத்துல தான் பகவான் வந்து உபதேசம் பண்ண போறார். ரொம்ப தீர்க்கமா உபதேசம் பண்ண போறார். அதை நம்ம 2வது பார்ப்போம். இதுல முதல் அத்தியாயத்துல முதல் பதம் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை 1லிருந்து 11வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். முதல் பதத்திலே வந்து இந்த ராஷ்டிரர் இவர்தான் வந்து முதல்ல பேசப்படுறாரு. அவங்கதான் 10 ஸ்லோகம் அவங்கதான் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா கதை ரத்தனம் டைரக்ஷன் எல்லாம் கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான், விநாயகர் சொல்லி பார்த்தாங்க. அவர் என்ன சொல்றாரு, யாக்கா நீ சொல்லு, அங்க என்ன நடந்தது மட்டும் நீ சொல்லு, நான் எழுதிக்கிறேன், என்னுடைய நான் தகுந்த மாதிரி எழுதிட்டா மக்களுக்குள்ள இந்த ஞானத்தை சேரணும் அப்படின்றத இவங்க, அதாவது முதல் கடவுளான விநாயக பெருமான் மூலமாக இந்த கீதை எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். சரிங்களா? இந்த முதல் ஸ்லோகம் ரொம்ப அற்புதமா ஸ்லோகத்தில் சொல்லப்படுது. யாராவது ஸ்லோகம் படிக்கலாம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாராவது படிக்க விருப்பம் இருக்கா? பிரபுஜி நான் வாசிக்கவா? எல்லாரும் வாசிக்கலாம். திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவஸ்சைவ இமகுர்பத சஞ்சய. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சுங்களா?
நன்றி. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, திருராஷ்டிர சொல்றார், திருராஷ்டிர கூறினார், புண்ணிய யாத்திரை காலமான குருசேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டியின் புதல்வரும் என்ன செய்தார் செஞ்சையும் சஞ்சயனை பற்றி சஞ்சயனுக்கு சொல்றாரு. யாரு திருராஷ்டிரர் என்ன பண்றாங்க அப்படின்னு. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இதுல பண்ணி போறோம். என்ன பாத்தீங்கன்னா மட்டும்தான் 4 லைன் தான். அதாவது ஸ்லோகம் வந்து மட்டும்தான் 4 லைன் தான். திருக்குறள் மாதிரி 2 லைன் 4 லைன். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம்னா, நீங்க முதல் பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருசேத்திரம் மகிமை. இந்த குருசேத்திர மகிமைகள் பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு பக்து சாப்பிடணும் பாத்தீங்கன்னா, அங்க வந்து யாரெல்லாம் இறக்குறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு முக்தி கல்வி தோற்றம் தரும். அவங்க என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, அங்க யாரெல்லாம் இறக்குறாங்க காட்சியில போய் என்ன பண்ணணும் தோற்றம் தான் அப்படி இருந்தாங்க. இதுதான் வேலை நம்ம வழிமுறை. அது மாதிரி குருசேத்திரத்துல யாரெல்லாம் இறக்குறாங்களோ கண்டிப்பா வந்து அவங்க இன்னும் சந்தானத்துக்கு வந்தாலும் அவங்க தோற்றம் அதுக்கேற்ற மாதிரி பலன் அடிவாங்க. அது அந்த இடம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க வந்து அதர்மத்துக்கு அது தர்ம பூமி, தர்மமான செயல்பாடு தான். அதே மாதிரி அங்க போய் ஏதாவது ஒரு புண்ணிய காரியங்கள் நம்ம பண்ணணும், ஒரு திருமணம் பண்றது, ஒரு ஏதாவது யாகம் பண்றது, பகவான் இருக்கிறாங்க பண்றாங்கன்னா அந்த இடம் அந்த இடத்துக்கு அது மாதிரி. அதாவது அதர்மத்துக்கு அதர்மவாதிகள் அங்க வந்து கேள்விப்படுத்தப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள். அப்படி கொல்லப்பட்டாலும் சொல்றதான் போவார்கள். ஸோ அது மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலம் வந்து ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குருன்ற மகாராஜா அதெல்லாம் சக்கரவர்த்தி அவர் வந்து என்ன பண்றது, ஒரு பகவான் படைத்து இந்த இடம் ஒரு புண்ணிய ஸ்தலமாக இருக்கணும் அப்படின்றது மரம் ரொம்ப கண்டிப்பாகவும் இருந்து பகவான் காட்சி கொடுத்து அவருக்கு அந்த இடத்த வந்து ஒரு மகிழ்ச்சியான இடம் வரும். அந்த இடத்துல இன்னும் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்க வந்து ஏதாவது நம்ம செயல்பாடு ஒரு நல்ல ஒரு காரியம் பார்த்தோம்னா கட்சி சொல்ல முடியும் அப்படின்றது குருசேத்திரமான மகிழ்ச்சி இருக்கு. நான் சொல்லிட்டே போலாம் இதை பற்றி அந்த இடம் பற்றி. அப்ப திருவாசன் நான் மற்றும் எனது என்ற மனப்பான்மை. திருவாசன மனப்பான்மை பார்த்தீங்கன்னா இப்ப வந்து தான் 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 சொல்லிட்டு நான் என்ற அகந்தியுடன் எனது எனது அந்த மனப்பான்மை தான் ஏன்னா பெரும்பாலும் வந்து உடல் அங்கங்களை பாதிப்படைஞ்சவங்க அதை ஊனமுற்றவங்க அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்டா இருப்பாங்க. இருக்காங்க. ஆனா எல்லாரும் வந்து சொல்ல முடியாது. அதுக்காக நம்ம எல்லாரையும் இடக்கூடாது, தவறா இடக்கூடாது. அவங்களுக்கு கருமல் தகவல் மாதிரி இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல திருவிழாத்தோட மனங்கள் அப்படிதான் இருக்கு. எல்லாம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா திருவிழாவுக்கு வந்து கண்ணு தெரியாதவங்க, காது இருக்கிறவங்க, வாங்கி முடியாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சேனல் இருக்கும். ரொம்ப அருமையான சேனல் இருக்கும். பகவான் வழியில வரப்பிரசாதம். அதே மாதிரி சூழ் போன்ற அற்புதமான ஒரு செயல்பாடு இருக்கு. இந்த வால் அனுப்புற கண்ணு தெரியாமலும் ரொம்ப அழகா கண்ண சொல்லுவார். ரொம்ப அழகா கண்ண யார் வராங்கன்னு கரெக்டா சொல்லுவாங்க. அவங்க நிறைய சொல்லுவார். அந்த சவுண்ட் அவங்க பேசவே தேவையில்லை. அவங்க நடந்து ஒரு சவுண்ட் கூட அவர் கண்டுபிடிச்சுவார். அதே மாதிரி கைப்பற்றி எந்த ஒரு ஆயுதத்தாலும் கரெக்டா ஒரு ஆளை சொல்ல முடியும். கண்ணு தெரியாம இருந்தாலும் கட்சி கரெக்டா இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு திறமையான ஆள் தான் இருக்கப்படி. ஆனா கண்ணு தெரியாது. அந்த மாதிரி ஒரு இருக்கார். அவருடைய மனப்பான்மைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகள் தான் வந்து அதிகாரத்துல உட்காரணுன்றது ஒரு திருவிழாத்தோட மனம். ஆனா அதே பாண்டியோட மனமுறை பாண்டியோட பிறகு வந்து அவர் தன்னுடைய பிள்ளைகளை இருக்கிறார்கள். அம்பியோட பிள்ளைகள் அவர்தான் அப்படிதான் இருக்கிறார். உறவு முறை அவர்தான் இருக்கிறார். ஆனா பாண்டிகிட்ட ஒரு கட்சி இருக்கிறார். பாண்டியத்திலேயே பிள்ளைகளை தமிழ்நாட்டிலேயே அப்படின்னு இருக்காரு. உங்களோட ஒப்படைக்கலாம். ஏன்னா வந்து இது அவங்களுடைய பாண்டியோட பிள்ளைகள் தான் வந்து அதிகாரத்துல உட்காந்து சக்கரவர்த்தி ஆரம்பிக்கிறது உண்டு. ஆனா இந்த இடத்துல வந்து அதெல்லாம் வந்து தான் என்ற அகந்தியோட என்னுடைய பிள்ளைகள் தான் கவர்மெண்ட் இந்த கோபத்தோட உட்பாருன்னு தான் நம்ம அதோட ஒரு ஏன் அந்த மாதிரி திருவிழாக்கள் அப்படி இருக்காரு அப்படின்றது பாத்தீங்கன்னா நமக்கு அப்படிதான். நம்மளும் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற தெரியும் தான் நம்ம எல்லாருமே இல்லைங்களா. ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு பிருந்தாவனத்துக்கு நம்ம போறோம், ஒரு புண்ணிய ஸ்தலம் போறோம், பிருந்தாவனம் போறோம், இல்ல ஒரு ஜெகநாத் கோவில் போறோம், ராமேஸ்வரம் போறோம், திருச்செந்தூர் போறோம். ஸோ இதெல்லாம் ஒரு புண்ணியமான ஒரு புனித பயன் தான். இல்லைங்களா. அங்க போகும்போது அவங்க என்ன கிடைக்கும், பக்தி கொடுக்கணும், பகவானுக்கு சேவை பண்ணணும், அந்த மனப்போக்கு நமக்கு இதுதான் அந்த அந்த சதனம். இதுவும் நமக்குள்ளதான் இருக்கு, அந்த பக்தி நமக்குள்ளதான் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு உல்லாசம் போறோம்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு போறோம், கொடைக்கானல் போறோம், வீட்டுக்கு போறோம், சிம்லாக்கு போறோம், சுற்றுலாக்கு போறோம்.
அப்ப அங்க போனவங்க அங்க ஒரு மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க, நமக்கு ஒரு ஜாலியா ரொம்ப சந்தோஷமா அதை பத்தி பகவானை பத்தி நினைக்க மாட்டோம். ரொம்ப உடலுக்காகவும் உடல் சௌகத்துக்காகவும் நம்ம அங்க போய் ரொம்ப ஹாப்பியா இருப்போம். ஸோ இது நம்மளுடைய நம்மளுடைய வாழ்வில ஒரு பங்கமாகவும் சில விஷயம் இருக்காங்க, இதை புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி திருமண நிகழ்ச்சி சொல்லும் போது பாத்தீங்கன்னா அங்க போனவனே என்ன பாத்தீங்கன்னா புருஷன் பண்ணாதுன்னு திருமணம் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்றது, அங்க போய் சாப்பிடுறது போறது, இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ இந்த மூணுமே ஒரு ஹாப்பினஸ் தான், இல்லைன்னு சொல்லல, ஒரு சந்தோஷமானதான். ஆனா முதல் சந்தோஷம் பாத்தீங்கன்னா இந்த யாத்திரை தலங்கள் கோயில் இந்த மாதிரி போகும்போது நாம் யாருன்றதை புரிய முடியும். இல்லைங்களா? பகவானை பற்றி புரிய முடியும். புரிஞ்சுக்கிட்டு நாம் எப்படி நாம் எதுக்காக நாம் வந்திருக்கோம், என்ன சேவை செய்வோம் அப்படின்னு புரிஞ்சு இந்த உல்லாசம் சொல்றது நம்மளுடைய கர்மா. அது அந்த கர்மாவை நம்ம அங்க ஒரு நேரம் ஒரு நிமிஷமும் நாம செலவு பண்ணிக்கும் போது அந்த செலவு வந்து பாத்தீங்கன்னா நாம யாருன்ற உணராம நம்ம பார்த்தா டைம் வேஸ்ட் பண்ணிக்கிறது. உல்லாசம் போறது, ஒரு ஜாலியாக சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போறோம். ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போனவொன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு திருமண நிகழ்ச்சின்றது பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கம் தான் இருக்கு. அது உண்மையிலே ஒரு திருத்தம் கொண்டாடுறது, குழந்தைங்க நடந்து வளர்ந்து அதுங்க ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்து நல்ல ஒரு வேலையெல்லாம் உருவாக்கி கொடுத்து அவங்க இருக்கிறது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய தர்மம். அது இல்லைங்களா? அந்த நிகழ்ச்சிக்கு போறோம்னா நம்ம அப்படிதான் ஒரு வாழ்க்கை நம்ம இருக்கோம். இல்லைங்களா? அதே போல என்னென்ன பொருட்கள் எடுத்து சொல்லுவோமோ அதை பற்றி இந்த மூணு விதமான இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா முதல் நிலை வந்து நம்ம புண்ணிய தளத்துக்கு நம்மளுடைய பரமகதி அடைவதுதான் வந்து பத்து. நம்மளுடைய வாழ்வு இது நம்மளுடைய வந்தம். ஒரு ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களா, ஒரு கடை வருது, அந்த கடையை பார்த்தோம்னா நம்ம போறோம், அது விட்டுருவாங்க கடையை, இன்னொரு கடைக்கு போறோம், இன்னொரு கடைக்கு போறோம், அப்படியே போறோம். அதே மாதிரிதான் நம்ம குடும்பத்தில் நம்ம வாழ்வில் நம்ம ஒரு 100 வருஷம் வாழ்றோமோ, 50 வருஷம் ஆகணும், 70 வருஷம் வாழ்றோமோ, அந்த வாழ்நாள் நமக்கு ஒரு மனைவி வராங்க, நமக்கு குழந்தை வராங்க, நமக்கு குடும்பம் வந்து நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க. இதுதான் வச்சுன்னா அந்த வாழ்வில் நம்ம கூட வந்து அவ்வளவுதான். அதுதான். ஆனா நம்ம கடைசி வரைக்கும் வருவாங்கன்னா யாருமே வாழ்க்கை இல்லைங்களா? நாம கூட நம்ம அப்பா அம்மா கூட நம்ம வந்து ஒரு உறவை வச்சிருக்கோம், நமக்கு அப்பா இல்லைங்களா? ஆனா வந்து அதுக்கு மேல நம்ம வந்து என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? நமக்குன்னு ஒரு இதெல்லாம் பத்தி கீதை ரொம்ப அழகா பகவான் ரொம்ப அழகா பார்க்க போறோம். என்ன மாதிரி ஏதாவது பிரச்சனையா இருக்கா? அதாவது இடம் நமது உணர்வின் பாதிப்பை உண்டு தெரிகிறது. பகவான் ரொம்ப அழகா இதை சொல்ல போறார். என்ன சொல்றேன்னா இடம் நமது உணர்வின் பாதிப்பை உண்டு பண்ணுகிறது. இப்ப இந்த 3 விதமான இடங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த 3 விதமான இடங்கள் போறோம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த கோவில போது அங்க ஒரு மனப்பாங்கு இருக்கும். அந்த உல்லாசத்துல திருமணம் நடக்கிற கிளம்புது, அங்க ஒரு ஆத்மி இருக்கு. ஸோ அந்த மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி நாம செயல்பார்க்கணும். இடம் நமது உணர்வில் பாதிப்பை உண்டு செய்கிறது. ரொம்ப அற்புதமா சொல்றாரு. அப்ப குருக்கேத்திர மகிமை பத்தி நம்ம படிக்கிறோம். தர்மசேத்திரம் பாண்டவர்கள் வெற்றிக்கான அறிகுறிகள், அதுதான் நமக்கு சொல்லப்படுது. இது ஒரு வழிபாட்டு தலம். அதாவது குருக்கேத்திரம்ன்றது ஒரு வழிபாட்டு தலம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றத சில பகுப்பார ஆச்சாரம் விளக்கம் கொடுக்கிறார். எப்படிப்பட்ட விளக்கம் பாருங்க. ஒரு தலைவனை எப்படி இருக்கணும்? நேர்மை இருக்கணும். ஒரு நேர்மையா நடக்கணும். நேர்மைன்னா பாத்தீங்கன்னா இது வந்து 26 குணங்கள். இது ஒரு முக்கியமான குணம். நேர்மையா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு செயல்பாடு பண்ணணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாண்டு வந்து என்ன சொல்லியிருக்காரு, தன்னுடைய பிள்ளைகள் நீதான் பாத்துக்கணும், பார்த்து அவங்க வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, தன்னோட பிள்ளைங்க தான் வந்து வழி நடத்துறாரு, அவங்க இருக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் தான் வந்து அவர் வந்து கலத்தாரு. ஸோ அது ஒரு மன்னருக்குள்ள குணங்கள் கிடையாது. ஒரு தலைவனா இருக்கும், இருக்கணும், நேர்மை இருக்கும், அதிகாரத்தை பகிர்ந்தளித்தார். ஒரு ஆளால செய்ய முடியாது. ஒரு பெரிய நிர்வாகம், ஒரு சக்கரவர்த்தி நம்ம ஒரு மினிஸ்டர்களை போட்டு உருவாக்கி அந்த மினிஸ்டர்களுக்கு அவருக்கு ஒரு மினிஸ்டருக்கு ஒரு சப்போர்ட், ஒரு மினிஸ்டர் இருப்பாங்க, அவருக்கு ஒரு ஜாஸ்தியா இருப்பார், அவருக்கு ஒரு கலெக்டர் இருப்பார், அவருக்கு ஒரு சப்போர்ட் இருப்பார். அந்த மாதிரி அந்த அதிகாரத்தை பகிர்ந்து அளிக்கணும். அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைகள் இருக்காங்கன்னா பாண்டிக்கு முக்கியமான அவங்க தான் சக்கரவர்த்தி இந்த ஒரு நாட்டை ஒப்படைத்து கொடுத்தாரு இருக்கார். நான் ஒரு பாதுகாப்பா இருக்கிறேன். அவங்க கொஞ்சம் அவன் தான் திருவிழாட்டம் தான் வந்து விருத்தம் தான் உட்காரணும், சக்கரவர்த்தியா இருக்கணும், நீயும் வந்து கூட அவங்க மினிஸ்டரா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி இது மாதிரி பகிர்ந்து கொடுக்கணும். ஆனா அது என்ன பண்றாரு, அந்த தலைவனோட குணம் மாறி இருக்கு புரியுங்களா? அப்போ அந்த பொறுப்பு இருக்கணும், நன்றி உணர்வு இருக்கணும். அது அங்க வந்து அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து யாரும் பாண்டோட இதுதான் இல்லைங்களா? பாண்டோட குறிப்பிட்டு இருக்காரு. அந்த நன்றி உறவு இருக்கணும். அது இருக்குல்ல செல்வாக்கு இருக்கணும், தொடர்ந்து திறன், பச்சாபாரம், நன்றி உணர்ச்சி, அதாவது நன்றி உணர்வு வேற, நன்றி உணர்ச்சி வேற இல்லைங்களா? இந்த செயல்பாடு ஒரு தலைமைக்குள்ள குணமாக சொல்லப்படுகிறது. அப்ப திருவிழாத்தினுடைய
அதாவது திருதாசனா நான் மற்றும் எனது என்ற மனப்பான்மை நான் மூத்துல படிச்சிருந்தான். அதே மாதிரி சந்தேகம் வருது திருதாசன். சந்தேகம் என்ன செய்யும் பார்க்கலாம். அதே மாதிரி பயம், ஆரபட்சம், அப்புறம் வந்து பார்த்தா தீமை நடக்கும் என்று நம்பிக்கை வருது. ஏன்னா வந்து தீமை நடக்கும்னா கண்டிப்பா வந்து குருக்கேற்றல பண்ண இருக்க முடியாது. கண்டிப்பா யாருதான் ஆகிடுது. ஏன்னா வந்து அவங்கள வின் பண்ண முடியாதுன்றது திருதாசனுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்போ அவர் தலைவன் எப்படி இருக்கணும்? தலைவன் தன் சொந்த இனத்தை அவரை போன்றவர்களாக இருக்கிறார். இப்போ தலைவன் எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, நம்ம கீழே பிரபுபாதா படிச்சு வரீங்களா? ஒரு 65 77 வரைக்கும் வெளிநாட்டுல போயிட்டு நம்ம சனாதன தர்மத்தை ஃபாலோ அதை வந்து பிரச்சாரம் பண்ண பிறகு அங்க உள்ள ஆச்சாரியர்கள், அங்க உள்ள மக்களே ஒரு தீர்க்க கொடுத்து அவங்க மூலியமாவே வழி நடத்த ஆரம்பிச்சார். நீங்க போய் இந்த ஏரியால போய் பிரச்சாரம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி அதெல்லாம் பண்ணி அது சனாதன தர்மத்தை ரொம்ப அழகா. அதே மாதிரிதான் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நம்ம அகிலம் உலகம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே நம்ம இஸ்லாம் கோயில் நிறைய இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கூட குறைஞ்ச ஒரு 17-15 கோவில் இருக்கிற கோவில் இருக்கு. அதே மாதிரி சின்ன கோவில் நிறைய கோவில் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை மாற்றோம். அது மாதிரி நம்ம இந்தியாவில் அவருடைய அப்போ ஒரு தலைவர் எப்படி இருக்கானோ அதே மாதிரி அவன் தொண்டனும் இருப்பான் இல்லைங்களா? அப்போ திருவிழாக்க திண்ணைகள் எப்படி இருப்பாங்க, திருவிழாக்கம் எப்படி இருக்காலும் அதே மாதிரி அவன் பிள்ளைகள் இருப்பாங்க. ஆனா மக்கள் எப்படி இருக்காங்க என்ன மாதிரி இருக்கு அது பகவானுடைய செய்வது. என்ன சொல்ற நம்மளோட முக்கிய மதிப்புகள் மறுவரையில் செய்ய பகவத்கீதை அனுமதிக்கவும். அதை வந்து நம்ம பகவத்கீதை படிக்கணும். நமக்கு அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். அதுக்கு ஒரு சான்ஸ் நான் யாரும் கொடுக்கணும் பாருங்க, நம்மளும் கொடுக்கணும். நாமளும் முயற்சி பண்ணணும், நாமளும் படிக்கணும். படிக்கணும்னா அந்த முயற்சி நாம எடுக்கணும். இதே அதே மாதிரி இது நம் குணத்தை தூக்கத்திற்கும் ஆன்மீக பாதையில் நம்மளுடைய பக்குவத்தை படுத்துது. இந்த பகவத்கீதை நம்ம எப்படி வாழ்வில் எப்படி இருக்கிறோம், எப்படி நாம செயல்படணும், என்ன மாதிரி இருக்கிறோம் அப்படின்றது நமக்கு நம்மளோட பக்குவத்தை இந்த கீதை நமக்கு கணக்கு. இது ஒரு மதமாகவும் மதம் சார்ந்த கொள்கைன்னு பார்க்கிறாரு. இது வந்து நம்மளுடைய வாழ்வியல் பாருங்க. பதிவான நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சவுதி அரேபியா நம்ம கண்ட்ரியோட தெரியாத ஒரு சவுதி வெளிநாட்டுல ஒரு இஸ்லாமிய நாடு வந்து மேன்மையான நாடு. அங்கதான் வந்து முகமது நபி வந்து அவருடைய வம்சம் உருவாக்கப்பட்ட இடம் வந்து அவரோட பிறப்பெடுத்து. ஸோ அந்த மாதிரி இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு கல்வி அவங்க ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பகவத்கீதை படிக்கணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு செக்ஷனை உருவாக்கிட்டாங்க ஒரு இஸ்லாமிய நாட்டு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்மளோட அகண்டா பாரதேசத்துல எல்லாமே பொது உடைமை, அந்த உடைமை, இந்த உடைமை நம்ம இந்த தெய்வத்தை படிக்க விடாம பண்ணிருக்கிறாங்க. நாமளாவது நம்ம பிள்ளைங்க வீடியோ படிக்க உணர்வு பக்குவப்பட்டுக்கணும். நம்மள மாதிரி கிளாஸ்ல இல்லைங்களா? அதுவே பெரிய ஒரு பகவானுக்கு பக்தி பண்றதான் இல்லைங்களா? அப்ப அந்த நம்ம குணத்தையும் தீர்வு ஆன்மீக பார்த்து நமக்கு உருவாக்குறது. ஏன்னா அவங்க எல்லாமே நம்ம பிள்ளைகள் என்ன பண்ணுவோம்னா ஒரு நல்ல காலத்துல படிச்சிருக்கணும், ஒரு அறிவியல் படிச்சிருக்கணும், ஒரு பெரிய ஆயிரத்தி உண்மைதான் இதெல்லாம் பண்ணணும். அது என்னன்னா தெரிஞ்சுக்கணும். அது ஆன்மீகமே இருக்கும். பௌதிகம் கலந்து ஆன்மீகத்தோடு இருந்தாதான் வந்து கண்டிப்பா தமிழை எப்படி சொல்லிட்டு மனோட அது சொல்றாங்க. பௌதிக தன்மையோட அந்த பிள்ளைகளை படிக்க வச்சிருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் சம்பாதிக்கணும்னா எடுத்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் வீடு வந்து அதுக்கு உயர்மாக நம்ம பிள்ளைகளுக்கு நல்வழிக்கு சொல்லி அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஒரு உண்மையான தலைவர்கள் ஈர்க்கப்படுவதற்கும் உதவுகிறது. ஒரு உண்மையான தலைவர்கள் ஈர்க்கப்படுவதற்கும் இந்த பகவத்கீதை நமக்கு கொடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பகவத்கீதை பார்த்தீங்கன்னா பகவத் தர்மத்தை நிலைநாட்டுகிறோம், தர்மத்தை நிலைநாட்டு. அதாவது இவங்க ரொம்ப பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரியர் ரொம்ப அழகாக பாருங்க. அதாவது சிறந்த தோட்டக்காரர் தர்மத்தின் தந்தை பகவான் கிருஷ்ணர். தர்மத்தின் தந்தை வந்து பகவான் கிருஷ்ணர் சிறந்த தோட்டக்காரர். அதாவது ஒரு குருஷேத்திரம் புனிதமான நிலம் இருக்கு. அந்த நிலத்துல தேர்ந்த காய்கள் இருக்கு. எல்லாம் ஒரு விவசாய நிலத்துல பாத்தீங்கன்னா ஒரு விவசாய நிலத்தோட தேர்ந்த கலைகள் இருக்கும். அந்த கலையை வந்து நம்ம கற்பணும். அப்ப தர்மத்தின் புறம்பான திருவிழாக்கள் மற்றும் விருதுகளிலும் பிறகும் நெல் பகுதியில் தெரிவித்து வளர்ந்தார்கள். தர்மத்தை திருவிழாக்களின் தலைமையில் நல்லா இருக்கு. அப்போ இவங்க என்ன பண்றாரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அதை அவன் சொல்லணும், அவன் இது பண்ணணும், அந்த என்னன்னா பகவான் மக்கள் இனி வர தலைமுறையும் நல்லா இருக்கும். இது வரைக்கும் அவங்க அதர்மம் பண்ணிட்டாங்க. அந்த அதர்மம் பண்ணவங்க எல்லாம் ஒழிச்சாங்க. இனி வர அடுத்த ஜெனரேஷன் அடுத்த கல்விக்கும் பிறகு போது கல்விக்கும் இதே மாதிரி இருக்கா கல்விக்கு ரொம்ப மோசமா இருக்கதான் பகவான் அவதாரம் கொடுத்து அந்த தேவையில்லாத காதெல்லாம் புரிஞ்சிருக்கார். புரிஞ்சு நம்மளுடைய கல்வி வச்சிருக்கார். நாம இந்த அளவுக்கு படிக்கிறோன்றது அது நம்மளுடைய கர்மா.
இல்லைன்னா நிறைய பேர் படிக்கிறாங்க, சில பேர் படிக்காமலே போறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள நிறைய கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நம்ம இது வரைக்கும் நம்ம முதல் சொல்லி படிச்சிருக்கோம். நாளைல இருந்து நாம் குரு ரொம்ப பெரியதான் நம்ம குரு ரொம்ப அழகா இல்லை பொறுமையா ஒரு ஸ்லோகமா நாங்கள் படிச்சுட்டு போகலாம். அதை நாங்கள் தாக்கி வச்சுருக்கோம். ஏன்னா காலை நான் 2 மணிக்கு தான் இருக்கணும். பகவானுக்கு நான் கோவில் இருக்குனாலும் விசேஷம் நான் காலைல மங்களாச்சலாம் இருக்கு, அதை பார்க்கணும். நாளைக்கு வந்து நாம என்ன பண்ணலாம், நாளைக்கு வந்து 8 மணிக்கு கிளாஸ் எடுக்கலாம். நீங்க எல்லாம் ஓகேவா? யாராருக்கும் நீங்க சீட்டு 8 மணி நாலு கிளாஸ் எடுக்கலாமா? 8 மணி வச்சு 9 முடிச்சிடலாம். ஓகே, 8 மணிக்கு முடிச்சுட்டு 9 நம்ம முடிச்சிடலாம். அப்ப நாளைக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 8 மணிக்கு வந்துடுங்க, ஸ்டார்ப்பா வந்துடுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி வாங்க, வந்துட்டீங்கன்னா நம்ம அழகா வந்து நம்ம சிறப்பா வந்து முடிப்போம். அதாவது நாளைக்கு வந்து ஒரு 5-6 ஸ்லோகம் பார்க்கலாம். அது ஏன்னா இந்த முதல் அத்தியாயத்துல ரொம்ப விஷயங்களா இருக்காது. இது என்னன்னா, இந்த தேனிக்கு யாரா இருக்காங்க, இது என்ன, அவங்க என்ன, அவங்களோட இது என்ன, அதுதான் நம்ம படிக்க போறோம். இதுதான் அதை ரொம்ப தெரிஞ்சு போறோம். நம்ம டீப்பா படிக்கிறோம். அது இந்த இவர் வந்து புரிதாசன்னா யாரு, அப்புறம் சஞ்சீவனா யாரு, அப்புறம் துரோணாச்சாரனா யாரு, அப்புறம் அப்போசாமனா யாரு, அப்புறம் போர் தலைவர்கள் யாரும், இதெல்லாம் தெரிஞ்சு போறோம். அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிட்டு அது இதுலயே பார்த்தீங்கன்னா 28 பாதத்துக்கு மேலதான் இந்த அத்தியாயத்துக்கு சிறப்பு. சிறப்பே என்னது 28 அத்தியாயம் தான். அதுக்கப்புறம் அந்த 5 விதமான அதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயம் தான் நம்ம ரொம்ப அழகா தெளிவா படிப்போம். விடாம படிப்போம். இல்லைங்களா? சரி, நாளைக்கு நமக்கு எல்லாருக்கும் 8 மணி கிளாஸ். அந்த 8 மணி கிளாஸ்க்கு கண்டிப்பா வந்துருங்க. அதே கிருஷ்ண மாட்டா அப்படின்னு குருஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே ராம ராம ராம